Hare Krishna. Warm welcome for today's pre-Bhakti Shastri session. ஸோ இன்னைக்கு வந்து 13வது அத்தியாயம் பார்க்க போகிறோம் ஸ்ரீமத் பகவத்கீதையில். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் நீங்களும் மியூட்லேயே இருந்துட்டு இந்த மங்களாச்சரன் சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैनं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त कांचन गौरांगी राधे वृंदे वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. शृण्वतां स्वाकतः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तैस्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा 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 हरे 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 ராம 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 ஹரே ஹரே. ஸோ எல்லாரும் இந்த அத்தியாயம் தொடங்கும் விதமா 3 முறை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 Krishna Krishna Hare Hare ஹரே Hare ஹரே Rama Hare Rama Rama ராம Rama Hare Hare ஹரே Hare கிருஷ்ணா Krishna Hare Krishna Krishna ஹரே Krishna Hare Hare ஹரே ராம Hare Rama Hare Rama Rama ஹரே Rama Hare Hare ஹரே கிருஷ்ணா Hare Krishna Hare கிருஷ்ணா Krishna கிருஷ்ணா Krishna ஹரே Krishna Hare Hare ஹரே ராம Hare Rama Hare Rama Rama ஹரே Rama Hare Hare ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ராதா கோவிந்தனுடைய ஆசீர்வாதத்தோட நம்ம இன்றைக்கு அத்தியாயத்துக்கு போகலாம். அத்தியாயம் 13, அதாவது கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம், இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. ஓகேங்களா, இதுதான் தலைப்பு. ஸோ இந்த அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் வந்து 35 ஸ்லோகங்கள் இருக்கு.
அதை வந்து அஞ்சா பிரிச்சிருக்காங்க. முதல் 7 ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்குறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடல், ஆத்மா, பரமாத்மா அந்த சூத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டாவது பிரிவில் பார்த்தீங்கன்னா ஞானம் எப்படி அடைவது, இந்த ஞானத்தை வந்து அதுக்கு வந்து போயிட்டு இப்போ நம்ம ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ படிக்கிறோன்னா ஒரு யூனிவர்சிட்டிக்கு போகிறோம் சேர்றோம் இல்லைங்களா? அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்ன இந்த யூனிவர்சிட்டி சேர்றதுக்கு ஒரு தகுதி இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஞானத்தை பெறத்துக்கு வந்து நம்மளுக்கு என்ன முக்கியமான தகுதி, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இடைவிடாத கலப்படமில்லாத பக்தியை பண்ணணும். அப்புறம் இன்னும் இன்றியமையாத தகுதி பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலமாக வந்து தான் இதை கற்றுக்கணும். ஸோ இன்னும் மற்ற வேறு என்ன தகுதிகள் வேணும்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ள பணிவு, அகிம்சை, சுய கட்டுப்பாடு, பற்றில்லாது இருத்தல். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆத்மா பரமாத்மாவுடைய குணாதிசைகள், பண்புகளை பத்தி பார்க்க போறோம். நாலாவது பிரிவுல வந்து பாத்தீங்கன்னா 20ல இருந்து 26 வரையும் அனுபவிப்பாளர், அதாவது ஜீவன்களின் குணங்களை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது வந்து இயற்கையின் குணங்கள், பரமாத்மாவின் குணங்கள், எவ்வாறு பக்குவத்தை அடைவது, இதை பத்தி பார்க்க போறோம் நம்ம. ஓகேங்களா? அஞ்சாவது பிரிவு, லாஸ்ட் பிரிவு பார்த்தீங்கன்னா 27ல இருந்து 35 வரையும் பார்த்தீங்கன்னா ஞான சக்ஷு, அதாவது ஞான சக்ஷுவை எப்படி அடையிறது, அதனோட இலக்கு என்னன்றத பார்க்க போறோம். ஸோ இந்த 5 பிரிவுக்குள்ள வந்து நம்ம இன்னைக்கு இந்த அத்தியாயம் பார்க்கலாம். ஸோ அறிவுத்திறம் வாய்ந்த கேள்விகளை வந்து அர்ஜுனன் கேட்கிறார். ஓகேங்களா? அது என்னென்ன கேள்வின்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஆஹ் முதல் 2 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञम् एव च द्वेष्टितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव। श्रीभगवानुवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इत्यभिधीयते एतद्यो वेति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तद्विदः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன் வந்து கேள்வி கேட்கிறார். அதாவது, எனது அன்பு அர்ஜுனரே, இயற்கை, அனுபவிப்பவன், களம், களத்தை அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. இதுல வந்து பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் என்று அழைக்கப்படுகிறது. நம்ம உடல்ல தான் வந்து களம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன், அதனால் க்ஷேத்ரக்னா. ஸோ இந்த உடலை யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க? ஒன்று, இந்த உடலுக்குள்ள இருக்க ஆத்மா இந்த உடலை பத்தி தெரியும். அப்புறம் பரமாத்மாக்கு இந்த உடலை பத்தி தெரியும். அதனால இது வந்து க்ஷேத்ரக்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இது என்னப்பா உடல் களம் களத்தை அறிபவன் அப்படின்னா, அது ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். ஒரு விவசாயி இருக்கார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளைநிலச்சல் இருக்கு. அந்த அந்த அவருடைய தோட்டம் இருக்கு இல்லையா? அந்த அதை பத்தி அவருக்கு வந்து நல்லா தெரியும். எந்த காலத்துல வந்து என்ன பயிரிட்டா நல்லா வரும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இது வந்து அந்த நிலம் வந்து உடலா நினைச்சுக்கலாம். அந்த உடல், அந்த நிலத்துடைய தன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டவர் அந்த விவசாயி. அதுதான் உடல் மற்றும் உடலை அறிபவன். ஓகேங்களா? சரி, இது ஒண்ணு. இது வந்து ஆத்மாவும் இந்த உடலுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதே வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராமத்தை வந்து ஒருத்தர் வந்து அரசாள்றார். அதாவது அவர் ஒரு அரசர் இருந்தா அவர்கிட்ட பல கிராமங்கள்ல அவர் அரசாட்சி கீழே இருக்கும் இல்லையா? அந்த அரசருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துல எந்த சமயத்துல என்ன விளைச்சல் போட்டா நல்லா வரும், அதனோட மண்ணோட தன்மைகளும் தண்ணியோட தன்மைகளும் எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சிருப்பாரு. யாரு? அந்த அரசன். அந்த அரசன்றது யாருன்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. இந்த மூன்று விலாவரியா புரிஞ்சுக்கிறதுக்கோசம் இதை உதாரணம். ஓகேங்களா? ஸோ உடல் வந்து அதாவது நிலத்துக்கு ஒப்பிடுறாங்க நம்ம புரிதலுக்கோசம். இந்த உடல் அந்த பண்படுத்தி விவசாயி வேலை செய்யறா இல்லையா? அந்த விவசாயி வந்து ஆத்மா. எல்லா விவசாய நிலங்களையும் பத்தி அந்த விவசாயிக்கு வந்து அவனோட நிலத்தை மாத்திரம் தான் தெரியும் இல்லையா? ஆனா அரசனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அரசாட்சி கீழே இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் பத்தி தெரியும். எங்க வந்து என்ன சுரங்கம் இருக்கு, எந்த விளைநிலச்சல் இருக்கு, எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சிருக்கிற யாரு? அந்த அரசன். அதுதான் வந்து பரமாத்மா. ஓகேங்களா? நான் இந்த பாயிண்ட் கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். களம் களத்தை அறிபவன்,
ஓகேங்களா? ஸோ அர்ஜுனன் கேட்ட கேள்விகள் பார்த்தீங்கன்னா, பிரகிருதி நமக்கு ஏற்கனவே தெரியும். பிரகிருத்தின்னா வந்து இயற்கை. இயற்கையில் வந்து 3 குணங்கள் இருக்குன்றது நமக்கு தெரியும். புருஷான்னா யாரு? அனுபவிப்பவர். ஓகேங்களா? க்ஷேத்ரான்னா உடல், இந்த சரீரம். க்ஷேத்ரேக்னா தான் இந்த உடலை பற்றி தெரிஞ்சுக்கிறவங்க 2 பேரு. ஒன்று ஆத்மா, பரமாத்மா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஞானம். இதை பற்றி ரெண்டத்தை பற்றி இதனுடைய தன்மைகள், குணாதிசயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து க்ஷேத்திர மற்றும் க்ஷேத்ரஜ்ஞாவை புரிந்து கொள்வது. ஒரு பொருள் தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு ஞானம் வேணும் இல்லையா? அதுதான் இங்க ஞானம் சொல்றாங்க. நேயம், அறிவின் இலக்கு என்னவா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பரமாத்மாவா இருக்கணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் கேட்குற கேள்விகள். ஓகேங்களா? 6 விஷயத்தை பற்றி கேட்குறாரு. இந்த உடல்னா என்ன, உடலை அறிபவர், இதை வந்து பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டிய ஞானம், ஞானத்தால் அறியப்படுவது எது, இயற்கை, அனுபவிப்பன். ஸோ இங்கிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா, உடலை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக உபயோகிப்பது என்பது நிலத்தை மிக சிறந்த விலை உயர்ந்த பயிர்களுக்கு உபயோகிப்பது போன்றது. அது அதிகபட்ச பலனை கொடுக்கும். ஒரு நம்மளுடைய நிலம் இருக்குப்பா, நமக்கு தெரியும் இந்த காலத்துல இதை போட்டோன்னு வச்சுக்கோங்க நல்லா அறுவடை பண்ணலாம், ஸோ அதனால லாபம் நிறைய வரும். தெரிஞ்சுக்கிட்ட விவசாயி வந்து தன்னுடைய நிலத்தை வந்து அந்த காலத்துக்கு முன்னாடியே பக்குவப்படுத்தி வச்சிருப்பான் இல்லையா? அப்புறம் விதை விதைச்சு, அப்புறம் வந்து எருவெல்லாம் போட்டு களையெல்லாம் பறிச்சு எவ்வளோ அளவுக்கு அதுல இருந்து ஆம், விளைச்சல் சரியா வர முடியுமோ அறுவடை செய்து லாபம் அடைகிறவன் தான் வந்து புத்திசாலி. ஓகேங்களா? இது எதுக்கு இங்க சொல்றாங்கன்னா, இந்த உடல் வந்து கிடைச்சது அரிது. மானிடராய் பிறத்தல் அரிது இல்லையா? அதுவும் கூன் குருடு செவிடு இன்று பிறக்கிறது வந்து இன்னும் அரிதுன்னு சொல்லி அவை பாட்டி சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு விசேஷமா இந்த பகவத்கீதை, பாகவதம் எல்லாம் வந்து படிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது இன்னும் விசேஷம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கலியுக தர்மமான மகாமந்திரம் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதை வந்து நம்ம இந்த அதிகாலையில வந்து நாம ஜெபம் பண்றோம். அது வந்து ரொம்ப விசேஷமானது. இதையெல்லாம் நம்ம சரியா யூஸ் பண்ணிட்டு நம்ம இருதயத்தை வந்து சுத்தமா வச்சு நம்ம கிருஷ்ணருடைய அந்த ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தியில ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, அஹ், ஆம், ஆசக்தி, பாவாயே பிரேம நிலையை போய் அடையணும். அதுதான் வந்து உயர்ந்த குறிக்கோளா இருக்கும். பாகவத தர்மத்தை வந்து நம்ம பின்பற்றணும். ஓகேவா? நம்மளுடைய இறுதி குறிக்கோளான கிருஷ்ண பிரேமையை அடையணும், கோலோக்குல பிருந்தாவனத்துக்கு போகணும். அதுதான் வந்து அதிகபட்ச பலனை கொடுக்கும். ஓகேவா? ஸோ வீடு, இன்னொரு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடு, வீட்டின் சொந்தக்காரர், வாடகை குடியிருப்பவர், இதை 3 வச்சு ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு வீட்டில் நம்ம எல்லாரும் ஒரு இடத்துல போகிறோம், ஒரு வாடகைக்கு வீடு எடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த வீட்டு ஓனர் வந்து ஒரு நாள் வந்து சொல்றாரு, நீங்க கிளம்புங்கப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் இல்லை இல்லை, இத்தனை வருஷம் நாங்கள் தான் இருந்தோம், நாங்கள் தான் இருப்போம், நீ யார் சொல்றதுக்குன்னு சண்டை போட முடியுமா அவர்கிட்ட? முடியாது. அவர் கிளம்புன்னு சொன்னாருன்னா நம்ம கிளம்பி போயிட்டே இருக்கணும். அது மாதிரிதான் இந்த வீடுன்றது வந்து இந்த சரீரம். இந்த சரீரம் எடுத்துட்டு வந்திருக்குது. இந்த தற்காலிகமா இந்த ஆத்மா வந்து இந்த உடல்ல இருக்குது. அந்த ஆத்மாவுக்கு வந்து காலம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செகண்ட் கூட இந்த கிரேஸ் டைம் எல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. அது பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கணும் இல்லையா? ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா யுதிஷ்ட மகாராஜா, அதாவது சொல்றாரு இல்லையா, இங்க இந்த உலகத்துல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு, மரணம் இருக்குன்றதை தெரிஞ்சுட்டு கூட நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அஹ் அதுதான் இது. ம். இந்த வீட்டு ஓனர் வந்து காலி பண்ணுடான்னு சொன்னா வந்து கண்டிப்பா காலி பண்ணணும். கோர்ட்டுக்கு போறேன், கேஸுக்கு போறேன், அதெல்லாம் வந்து செல்லாதது இல்லையா? அது மாதிரி இந்த உடல் பிரியுன்ற நேரம் வரும்போது அந்த உடலை விட்டு தான் போகணும். அப்போ வருந்தே ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஓகேவா? ஸோ இந்த கேள்விகள் கேட்கிறார் அர்ஜுனன். இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா புலன்களுக்கு கூடியது, அதாவது செயல்களுக்கான களம். ஒன்னொன்னு ஒரு ஒரு வேலை செய்யுது. கண்ணுன்னா பாக்குது, காதுன்னா கேக்குது. அது மாதிரி இந்த செயல்களை வந்து சரியா செய்யணும். எப்படி ஒரு பண்பட்ட அஹ், நிலத்துல வந்து சில விதைகளை போட்டா நல்லா வரும். எந்தெந்த மண்ணுக்கு வந்து இப்போ வந்து பிளாக் சாயில், ரெட் சாயில் எல்லாம் இருக்கு இல்லையா? சில இடத்துல வந்து பருத்தி நல்லா வரும், சில இடத்துல வந்து நெற்கதிர்கள் நல்லா வரும். அதெல்லாம் பார்த்து போட்டான்னு வச்சுக்கோங்க, அதை வந்து அதிக பலனை அடைவான். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய புலன்களை வந்து நம்ம கிருஷ்ணருடைய சேவை
சேவையில ஈடுபடுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அதிக நன்மை இந்த ஜென்மத்துல அடையலாம். ஓகேவா? சல்ப அபியாச, கொஞ்சம் செஞ்சா கூட கிருஷ்ணர் என்ன பண்றாரு, பலனை வந்து கொடுக்குறாரு. கிருஷ்ணர் கஷேத்திர மற்றும் கஷேத்திரஜ்ஞம் பற்றி பதில் அளிக்கிறார். ஓகேவா? கஷேத்திரம் உடல், செயல்களுக்கான களம். உடல் இருந்தால் தான் நம்மளால செயல் செய்ய முடியும் இல்லையா? அவனுக்கு களம் ஏன் கிடைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் எப்போ எல்லாரும் ஒரு கேள்வி போட்டுக்கலாம், நான் ஏன் இங்க இருக்கிறேன் அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய ஆசை என்ன, கிருஷ்ணா நீ மாத்திரம்தான் எல்லாம் படைப்பியா, எல்லாம் பண்ணுவியா, நாங்களும் வந்து போயிட்டு சிருஷ்டி பண்றோம்னு சொல்லிட்டு ஆசை அனுபவிக்கணுன்ற ஆசை எண்ணங்கள் இருந்ததுனால தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு இங்க இருக்கிறோம். பௌதிக இன்பத்தின் மேலே ஒரு காமம். யாருக்காக? கட்டுண்ட ஜீவனுக்காக. உடல் துன்பத்திற்கு மூல காரணம் இதுதான். ஓகேங்களா? இந்த ஆசை காமம் இருக்கு பாருங்க, இந்த உலகத்துல நான் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு கஷேத்ரஜ்ஞான இந்த உடலை அறிபவர், ஆனால் உடலுடன் தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளாதவர். ஓகேவா? நம்ம வந்து உடல்லன்னு தெரியும், ஆனா பட் ஆக்சுவலான கேள்வி நீ யாருன்னு கேட்டா நம்ம என்ன சொல்லணும்? ஆத்மா. இல்லையா? இந்த ஆத்மாக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா? இது வந்து ஒரு டூல் மாதிரி, இதை வச்சுதான் நம்ம வேலைகள் எல்லாம் செய்யறோம் இல்லையா? அது மாதிரி. ஆனா அந்த உடல் இல்லைன்றத தெரிஞ்சுக்குது, அதுதான் வந்து உண்மையான ஞானம். ஓகே, நாம் உபயோகப்படுத்தும் பொருள்களில் இருந்து நாம் வேறுபட்டவர்கள். நம் உடலும் அதை போன்று ஒன்றுதான். அதாவது நம்ம ஒரு காரோ ஒரு பைக்கோ ஒரு சைக்கிளோ வாங்கணும்னு வச்சுக்கோவேன், அந்த காரை பார்த்துட்டு நம்ம வந்து எனதுன்னு நம்ம சொல்ல மாட்டோம், அந்த பொருளை வந்து நம்ம யூஸ் பண்றோம். அதாவது உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பிரசிடென்ட் ஒருத்தர் கார்ல போறாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தூரத்துல இருந்தா கூட அந்த வண்டி நம்பரோ அந்த கலரோ அந்த டிசைனோ பார்த்துட்டு பிரசிடென்ட் போறாருன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா அந்த பிரசிடென்ட்டும் வேற, அவருடைய கார் வேற. ஆமா தானே? பிரசிடென்ட்டும் காரும் ஒண்ணாக முடியாது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அவர் அந்த பொருளை அந்த வெஹிக்கிளை வந்து வாகனத்தை யூஸ் பண்றார், பட் அதனால அந்த வாகனமே அவரை ஆக முடியாது. அது மாதிரி நம்மளும் வாழ்க்கையில நமக்கு பிடித்த பொருள்களை வாங்குவோம், அதனால நம்ம வந்து அந்த பொருளா மாற மாட்டோம் இல்லையா? அந்த பொருட்களை வந்து நம்ம வசதிக்கோசம் யூஸ் பண்றோம். அதே மாதிரி இந்த உடலை எடுத்திருக்கோம், அதனால நம்ம இந்த உடல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க கூடாது. இந்த உடல் மூலியமா நம்ம செயல்களை செய்யறோம். ஓகேவா? ஆக்சுவலி நம்ம எல்லாரும் ஜீவாத்மாக்கள். ம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. क्षेत्रज्ञं चापि मा विद्धि सर्वक्षेत्रेषु भारत। क्षेत्रक्षेत्रज्ञयोर्ज्ञानं यत्तज्ज्ञानं मतं मम। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. பரத குல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? எல்லா உடலும் பத்தி எனக்கு தெரியும், இந்த பிக்சர்ல பார்க்கலாம், ஒவ்வொரு உடலுக்குள்ள யார் இருக்காங்க? ஆத்மா பரமாத்மா இருக்காங்க இல்லையா? சோ இந்த உடலையும் அதனை அறிபவனும், ஓகே, புரிந்து கொள்வது. அதாவது இந்த உடல் பத்தி என்ன, இது என்னது? ஒரு மிஷின் இல்லையா? நவதுவாரம் கொண்ட புரி இல்லையா? 9 துவாரங்கள் கொண்டது. இது ஒரு மெஷின்னு சொல்றோம். ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு சிஸ்டம் இருக்கு இல்லையா? அந்த சிஸ்டம் வந்து எப்படி நடக்குதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள என்ன உயிர் சக்தி, லிவிங் ஃபோர்ஸ் என்னது? இந்த கான்ஷியஸ்னஸ். உடல் ஃபுல்லா வந்து உணர்வு இருக்கு, அதே அந்த உணர்வு இல்லைன்னு வச்சுக்கோயே, இந்த உடலை என்ன சொல்றோம்? பிணம்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி. ஓகே. ஸோ இதை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் வந்து உண்மையான ஞானம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. உம் அதாவது இங்க பிரபுபத பர்பட்ல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அந்த ஒரு ஸ்- தனி ஆத்மா இருக்குல்ல, அது வந்து நோயரு, பரமாத்மா வந்து சுப்ரீம் நோயருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற, சூப்பர் நோயருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. இது வேதங்கள்ல ஒரு கோட்பாடோட சொல்லியிருக்காங்க. க்ஷேத்ராணி ஹி சரீராணி பிஜம் சாப்பி சுபா ஆசுபே தானி வேதி ச யோகாத்மா ததக க்ஷேத்ரஜ்ன உச்சதே. ஓகேவா? ஸோ இந்த உடல் தான் வந்து க்ஷேத்திரம்னு சொல்றாங்க. இந்த க்ஷேத்திரத்துடைய உரிமையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரமாத்மா, அப்புறம் ஆத்மா. இதை வந்து புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான ஞானம். ஸோ இங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது அஹ், இந்த களத்துல வந்து என்ன செயல்களை செய்யறான், அப்புறம் அந்த ஓனரா இருந்துட்டு அவன் என்ன செயல்களை செய்யலான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதுதான் வந்து புரிஞ்சுக்கிறத வந்து பர்ஃபெக்ட் நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரகிருதி,
இந்த இயற்கை இருக்கு இல்லையா, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். இது 3 குணங்கள் இருக்கு. இதெல்லாம் யாரால நிஜமா அனுபவிக்க முடியும்னா பரமபுருஷ பகவானால தான் அனுபவிக்க முடியும். அவர் தான் உண்மையான அனுபவிப்பாளர். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது உண்மையான அனுபவிப்பாளர், உண்மையான கட்டுப்பா கண்ட்ரோலர், கட்டுப்பாட்டாளர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்விஷர், எல்லாருடைய நலம் விரும்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாயர். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போக்தா போக்கியம் பிரேரிதாரம் மச்சா மத்வா சர்வம் புரோக்தம் த்ரிவிதம் பிரம்மம் இதத். அதாவது பிரம்மன் கன்செப்ஷனை சொல்லியிருக்காங்க. இங்க பிரகிருதி, இந்த ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தை வந்து பல அர்த்தத்தை கொடுக்கும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரகிருதி இஸ் பிரம்மன் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜீவா, அதாவது தனிப்பட்ட ஆத்மா இருக்கு இல்லையா, அதுவும் பிரம்மன் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இது ரெண்டுத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்க இல்லையா, ஆ, பரமாத்மா, அவரையும் பிரம்மன் சொல்லிட்டு ஒரு வார்த்தைக்கு 3 நிலைகளை கொடுத்துருக்காங்க. 3 டிஸ்கிரிப்ஷன். ஒன்று பரமாத்மா, ஆத்மா, இந்த இயற்கை மூன்றுத்துக்கும் வந்து பிரம்மன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே யக்னேஸ்வரான்றதுக்கு வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம்? ஆக்சுவலி யக்னேஸ்வரானா கிருஷ்ணன். ஆனால் இந்த யாகங்களுக்கு இன்னொருத்தர் யாருக்கு அளிக்கப்பட முடியும்னா இந்திரா. அது மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பிரம்மன், பரபிரம்மன். ஓகேவா? அதையும் யூஸ் பண்ணியிருக்கோம். பிரம்மன்னா இந்த உயிர் வாழினங்கள், பரபிரம்மன்னா கிருஷ்ணன் சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு சாப்டர்ல பார்த்தீங்கன்னா சில வார்த்தைக்கு பல பொருட்கள் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே. அப்புறம் வந்து பலதேவ் வித்யாபூஷன் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட ஆத்மாக்கு வந்து ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. நமக்கெல்லாம் வந்து ஒரு சில வேலைகளை வந்து நம்மளால சிலதுல ரொம்ப நல்லா செய்ய முடியும். நமக்கு ஒரு லிமிட்டேஷன் எபிலிட்டி இருக்கு இல்லையா, அது மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட ஆத்மாக்கும் ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் தான் இந்த உலகத்தை ஆளணும். எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையா இந்த குணம் இருக்கு. நான் வந்து எல்லாத்தையும் என் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். எல்லாரும் என் சொன்னபடி தான் கேட்கணும். என் பசங்களும் சரி, என் புருஷனும் சரி, எங்க மாமியாரும் சரி, எல்லாரும் அது மாதிரி எண்ணம் இருக்கு இல்லையா. அந்த லா ஆளணும்னு நினைக்கிற என்ற ஒரு எண்ணத்தாலும் ஒரு இச்சையினால தான் நம்ம இங்க இருக்கிறோம். நம்ம ஆக்சுவலி எல்லாரும் இருந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோலோகல விருந்தாவனத்துல இருந்தோம். பட் இந்த பாவத்தினால நம்ம எல்லாம் இங்க வந்துட்டோம். ஓகேங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய நிலைமை என்ன? பரமாத்மா ஒருத்தர் இருக்காரு. ஓகேவா? அவர்தான் வந்து உண்மையான கட்டுப்பாட்டாளர். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்களை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருக்கலாம். கிருஷ்ணரும் க்ஷேத்ரேக்னா உன்னத க்ஷேத்ரேக்னா பரமாத்மான்றதை தெரிஞ்சுக்கணும். ஞானம் வந்து உடலையும் அதனை அறிபவன், அதாவது அறிபவனை என்னத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஆத்மா பத்தியும் பரமாத்மா பத்தியுடைய பண்புகளை தெரிஞ்சுக்கணும். பரமாத்மா யாரு? எல்லா உடல்களையும் பத்தி தெரிஞ்சுக்கிறார். ஆனா ஆத்மா வந்து தன்னுடைய சொந்த உடலை பத்தி தான் தெரிஞ்சுக்கும். பரமாத்மா வந்து உன்னத உரிமையாளர். அவர் வந்து கட்டுப்பாட்டாளர், வீழ்ச்சி அடையாதவர், என்றுமே ஆத்மாவை விட உயர்ந்தவர். ஆனா ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் தர உரிமையாளர். ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவனால ஃபுல்லா வந்து கட்டுப்படுத்த முடியாது. வீழ்ச்சி அடைபவன் மற்றும் கீழ்ப்பட்டவன். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆத்மாவையும் ஹரே கிருஷ்ணா ஆத்மாவையும் பரமாத்மாவையும் ஒன்றாக அதே சமயத்தில் வேறாக அறிந்து கொள்வதுதான் அறிவு. ஓகேவா? அதுக்கு வந்து இன்னும் ஒரு உதாரணம் நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்கோசம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா 2 கிளிகள் இருக்கு. ஒரு கிளி வந்து பார்த்தீங்கன்னா பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கு. இன்னொரு கிளி அமைதியா பார்த்துட்டு இருக்கு. அது யாருடான்னா பரமாத்மா. அந்த சாப்பிட்டுட்டு இருக்க கிளி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜீவாத்மாக்கள். நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ அது யாரு வந்து சாட்சியா நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்குதுன்னா கிருஷ்ணர். ஏன்னா நம்ம எல்லாம் மறந்துட்டோம். நம்ம வந்து நினைக்கிறோம் எப்படின்னா நம்ம செஞ்ச செயல்கள் எல்லாம் வந்து மறந்துடுறோம். ஓகேவா? ஆனா இது எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட் யார் பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர். நம்ம வந்து சில நேரத்துல நினைப்போம் யாருமே இல்லையா, யாருமே இல்லாத இடத்துல வந்து இந்த வேலையை செய்யலாம். பட் அவர் இல்லாத இடம் எதுவுமே இல்லை. ஏன்னா அவர் நமக்குள்ளேயே இருக்கிறார் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. क्षेत्रं यच्च यादृक्ष यत्विकारि यतश्च यत् स च यो यत्प्रभावश्च तत्समासेन मे शृणु. हरे कृष्ण. ஓகே.
சோ இங்க என்ன சொல்றாரு, செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அதன் மாற்றங்கள் யாவை, அது எப்போது உண்டாக்கப்படுகிறது, செயல்களின் களத்தை அறிபவன் யார், அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றி எனது சுருக்கமான உரையை இனி கேட்பாயாக. சோ இப்ப என்ன சொல்றாரு, எல்லாத்த பத்தி சொல்றேன், பட் எப்படி சொல்றேன், சுருக்கமா சொல்றேன் பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டது, எச்ச அந்த வார்த்தை மூலமா சொல்றார். ஓகே. அதுக்கடுத்து உடலின் குணங்கள் என்ன, யாத் ருக்சக, உடலில் மாற்றங்கள் நிகழ்வது எங்கனம், எத் விகாரி, உடல் எப்போது உண்டாக்கப்படுகிறது படுகின்றது, அதனுடைய மூலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதக, உடலை அறிபவன் அடையாளங்கள் என்ன, எத் அந்த வார்த்தை மூலமா குறிக்கிறாங்க. உடலை அறிபவனின் செல்வாக்கு என்ன, எத் பிராபா வஷ்யச. ஓகேங்களா. சோ பரமபுருஷ பகவான் எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கிறார். ஒருவர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பகவத்கீதையை பொறுமையாக, என்ன சொல்றார் பாருங்க, பொறுமையாக, கவனமாக, நேர்மையாக படித்தால் போதும். எனக்கு அதிக ஆசை இருக்கு, நான் எல்லாத்தையும் கரைச்சி குடிக்கணும்னு நினைக்கிறது தப்பில்லை. பட் காலம் எடுத்துக்கணும் இல்லையா. கால அகலமா வச்சா என்ன ஆகும், ஸ்டெடியா இருப்போமா, விழுந்துடும், தொபக்குன்னு விழுந்துடும். அதனால அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு மூலியமா பொறுமையாகவும் கவனமாகவும் நேர்மையா படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. ऋषिभिर्बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुं हेतुमद्भिर्विनिश्चितैः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றி அறிவு பற்பல முனிவர்களின் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த உடலை பத்தியும் உடலை பத்தி அறிபவனை பத்தியும் நிறைய வேதங்கள்ல நிறைய பேர் நிறைய விதமா எழுதியிருக்காங்க. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விலைகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த வேதாந்திர சூத்திரத்துல பாத்தீங்கன்னா இன்னும் நுணுக்கமா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேதாந்த சூத்திரம் பத்தி பாத்தீங்கன்னா வியாசதேவர் எழுதுனது. அவருடைய அப்பா யாருன்னு பாத்தீங்கன்னா பராசர் இல்லையா. பராசரருக்கும் சத்தியவதிக்கும் பிறந்தவர் தான் வேதவியாசர். அவர் பாத்தீங்கன்னா சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே, கிருஷ்ண துவைப்பான வேதவியாசர். ஓகேங்களா. அவரு இந்த வேதங்கள்ல மக்களுக்கு கொடுக்கணுன்றதுக்கோசம் அந்த ரூபம் எடுத்து நமக்கு வேதங்களை கொடுத்தார். ஓகேங்களா. அகம் துவம் ச அதாயன்யே, அதாவது இங்க இருக்கக்கூடிய நம்ம எல்லா உயிர் வாழினங்களும் எப்படியாப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா திவ்யமானது. ஓகேவா. இதோ உடல்ல இருந்தா கூட இந்த ஆத்மா திவ்யமானதுன்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் அறியாமைனால நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதை அவன் புரிஞ்சிக்காம வாழ்ந்துட்டு இருக்கான். ஓகேங்களா. அவன் தன்னுடைய கர்மா பேசிஸ்ல வாழ்ந்துட்டு இருக்கான். ஓகேங்களா. கொஞ்சம் பேர் அஜ்ஞானத்துல இருக்காங்க, கொஞ்சம் பேர் பாத்தீங்கன்னா புத்திசாலியா இருக்காங்க, கொஞ்சம் பேர் இன்னும் அடிமுட்டாளா இருக்காங்க. இது மாதிரி பல வகையான மனிதர்கள் பாத்தீங்கன்னா இயற்கை குணத்தால கண்ட்ரோல் பண்ணி ஞாபக மறதினால தனக்கும் கிருஷ்ணருக்கும் ஒரு உறவு இருக்கு, நான் நித்தியமானவன்றதை புரிஞ்சுக்காம வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா குரு, சாது, சாஸ்திரம் இதன் மூலியமா தான் நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா. ஸோ எனக்கு இருக்குது, என்னால் முடியும் அப்படின்லாம் போகக்கூடாது நம்ம. ஓகேவா. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு மூலியமா தான் நம்ம விஷயங்களை பொறுமையா தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் அதிகாரிகளை மேற்கோள் காட்டுகிறார்கள். ஏன்னா கிருஷ்ணரே என்ன பண்ணாரு, ஆஹ் அவதாரம் எடுக்கும்போது சாந்தீபினி முனிய குருவா ஏத்துக்கிட்டார் இல்லையா. ஈவன் ராமரும் பாத்தீங்கன்னா குருவை ஏத்துக்கிட்டார் இல்லையா. அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபும் அவ குருவை ஏத்துக்கிட்டார், ஈஸ்வரபுரி. ஸோ ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா தானா எதையும் பண்ணிக்கல. ஓகே. அவங்க என்ன பண்ணாங்க, சாது, வேதங்கள், வேதாந்த சூத்திரங்களை பின்பற்றினார்கள். அது மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்பதான் நம்ம என்ன ஆக முடியும், சக்சஸ் ஆக முடியும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த உடல் பாத்தீங்கன்னா ஆம், வாழ்றதுக்கு பாத்தீங்கன்னா அன்னத்தால ஆனது இல்லையா. சோ அன்னமய்யா நம்ம நேத்து பார்த்தோம், நேத்து முந்தா நாளா. ஓகே. அந்த கிருஷ்ணபுரி அன்னமய்யா, அதாவது இந்த உடலுக்கு சக்தி வேணும்னா அது எதை நம்பி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உணவை நம்பி இருக்கு. அதனால இது அன்னமய்யா கோஷம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இன்னும் உயிர் வாழணும்னா அதுக்கு என்ன வேணும், உயிர் சக்தி வேணும். அதனால பிராணமயான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உணவு காற்றுக்கு
அப்பாற்பட்டு இன்னும் என்ன வேணும்? இவத்த பண்போட வாழ்றதுக்கு வந்து ஞானம் வேணும். அதனால ஞானமயா மனோன்மயான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தன்னை பத்தி உணர்றது இல்லையா? அது வந்து என்னது? விஞ்ஞானமயா. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தமயா. ஓகே. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 5 நிலைகள் இருக்கு பிரம்மன் ரியலைசேஷன்ல. ஹரே கிருஷ்ணா. இந்த 5 நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம பூதா ஸ்டேஜ். இந்த பிரம்மபூதா நிலை. ஓகேவா? தன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறது இந்த 5 ஸ்டேஜஸ்ல தெரிஞ்சுக்கலாம். அன்னமயா, பிராணமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா, ஆனந்தமயா. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தன்னுடைய விலை நிலைச்சல், அதாவது களம் சொல்றோம் இல்லையா? அது மூலமா இவ வந்து எல்லா விஷயங்களும் வந்து அனுபவிக்கிறா. ஓகேங்களா? ஃபைனலா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தமய்யா. அது வந்து எப்போ வரும்? கடவுளை புரிஞ்சிக்கிற போது தான் அந்த நித்தியமான சந்தோஷம் வரும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. 6, 7. Yes, Mataji. महाभूतान्यहङ्कारो बुद्धिरव्यक्तम् एव च इन्द्रियाणि दशकं च पञ्च पञ्चचेन्द्रिय चेन्द्रिययो चेन्द्रिय गोचराः इच्छा देश सुख दुःखं सङ्गातश्चेतना धृतिः एतच्छेत्रं समासेन अविकारम् उदाहृतम् हरे कृष्ण பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்வியக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன்கள், 5 புலன் பொருட்கள், விருப்பு, வெறுப்பு. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது. நமக்கு தெரியும், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அப்படின்னு ஆகாயம், இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்தூல உடம்பு. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சூட்சும உடம்பு. அதுதான் வந்து அகங்காரம், புத்தி, ஆம், ஃபால்ஸ் ஈகோ. அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ, மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ். இங்கிலீஷ்ல சொல்ற அகங்காரம், மனம் புத்தி பொய் அகங்காரம் இருக்கு. அகங்கார், ஃபால்ஸ் ஈகோ, மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்சி. ஓகேங்களா? கரெக்ட் மெத்தட் இது. ஓகே. இது அவ்வியக்தம். 10 புலன்கள், நம்மளுடைய 10 புலன்களை சொல்றாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 புலன் பொருட்கள். அப்புறம் விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றது. ஓகே. ஸோ இந்த 5 பூதங்கள் மகாபூதான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது 3 சூக்ஷ்ம உடம்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை செய்யறதுக்கு வந்து கர்மேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள் இருக்கு. அது என்னென்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கைகள், கால்கள், அப்புறம் வந்து மலம் கழிக்கக்கூடிய ஆசனவாய், இனவிருத்தி செய்யக்கூடிய பால் உறுப்புகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாய்ஸ். இதுதான் வந்து கர்மேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள். அப்புறம் வந்து 5 ஞானேந்திரியங்கள். அதாவது ஞானத்தை பெறத்துக்கு நமக்கு வந்து சில புலன்கள் வேணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண்கள், காது, மூக்கு, நாக்கு, தொடு உணர்வு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் சென்சஸ். இதுக்கு எனக்கு தமிழில் என்ன சொல்றதுன்னு தெரியல. அது என்னென்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் சென்சஸ். இந்த புலன்கள் மூலமா சில விஷயத்தை வந்து அனுபவிப்போம் இல்லையா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூக்கு மூலமா ஸ்மெல் பண்றோம் இல்லையா? ஆஹ் நுகர்தல், நுகர்தல், சுவைத்தல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உணர்தல், அப்புறம் வந்து சப்தம். ஓகேங்களா? அப்புறம் வார்ம்த்துன்னு சொல்றாங்க, வெப்பம். இந்த 5 வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆப்ஜெக்ட் ஆஃப் த சென்சஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கூட்டினா நமக்கு வந்து இந்த உடல் வந்து 24
மூலக்கூறுகளால் ஆனதுன்றது நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா 24 மூலக்கூறுகளால் ஆனது. அது என்னென்ன பூதங்கள் 5 சொல்லிட்டோம், கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, புலன் பொருட்கள் அதான் 5 ஆப்ஜெக்ட் ஆஃப் சென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா புலன் பொருட்கள். ஓகே, உருவம், ஒலி, வாசனை, சுவை மற்றும் தொடு உணர்வு. அப்புறம் இந்த சூக்ஷ்ம உடம்பு பார்த்தோம், பிரதானமா ஒன்று. ஓகே, இயற்கையின் 3 குணங்களின் தோற்றமற்ற நிலை. ஓகேங்களா? இந்த 24 மூலக்கூறுகளால் ஆனதான் வந்து ஒருத்தருடைய உடல். ஓகேவா? ஸோ உடலின் மாற்றங்கள் நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். உடல் வந்து குழந்தை வந்து பிறக்குது, கொஞ்ச நாள் அமைதியாக இருக்குது, அதுக்கு பிறகு வளருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உபப்பொருள், அதாவது இனவிருத்தி உற்பத்தி செய்கிறது. அப்புறம் என்ன ஆகுது? சுருங்குது. அப்புறம் என்ன ஆகுது? மறைஞ்சு போகுது. இந்த மாற்றங்கள் வந்து உடலுக்கு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா உடலிலும் ஏதேனும் குறை இருக்குது, அது மரணத்தை நோக்கி தேய்கின்றது. உடலின் மரணத்தில் இருந்து தப்பிக்க முடியாது. அதனால் உங்கள் உடலை புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இங்க என்ன சொல்றாரு? நம்ம உடல் வந்து நம்ம விருப்பப்படுறோமோ இல்லையோ, வெள்ளை முடி வருது, தோல் சுருங்குது இல்லையா, முட்டி வலி வருது, எல்லாமே நடந்துட்டே இருக்குது இல்லையா? இதை வந்து நம்மளால தடுத்து நிறுத்த முடியுமானா முடியாது. பட் என்ன பண்ண முடியும்? இந்த உடலை வந்து கேர்ஃபுல்லா வந்து நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். எப்படி வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதாக்கு வந்து அவருடைய ஆன்மீக குரு கிடைச்சார் இல்லையா? அவர் மூலியமா அவர் வந்து பாத்தீங்கன்னா சாகச செயல்களை செஞ்சார். நம்மளால ஒரு வீடியோ கட்டி பார்க்கறதுக்கு முடியல. அவர் வந்து பாத்தீங்கன்னா 108 கோயில்கள் இல்லையா, பல பிரச்சனைகளுக்கு நடுவுல வந்து கட்டி 80 புக்கு அந்த வயசான காலத்துல வந்து மொழிபெயர்த்து நமக்கோசம் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை வந்து நம்ம ஸ்ரத்தையா இல்லையா நம்ம படிச்சு ஆன்மீகத்துல நம்மளும் முன்னேறணும், நம்மளை சார்ந்த எல்லாரையும் இந்த பக்தி எடுத்துட்டு போய் கொடுக்கணும் இல்லையா? பரத பூமியில பிறந்தவங்க ஒவ்வொருத்தருடைய தலையாய கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கத்துக்கிட்டது வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையா? இப்போ வந்து 8ல இருந்து 12 வந்து ஞானத்தை பெறுறது என்ன, இதுக்கு வந்து முக்கியமான தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்நிய யோகேன, எனக்கு எப்படின்னா இடைவிடாத கலப்படமற்ற பக்தி. ஓகேங்களா? அன்இன்டரப்டட் அன்மோட்டிவேட்டட் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க ஆச்சரிய உபாசனம், யா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்ல போன நிறைய கிளாஸஸ் நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க. பட் வந்து நம்ம யார்கிட்ட இருந்து எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு. இது வந்து வியாபாரம் இல்லை. யார் ஒருத்தன் காசு காசு செய்கிறானோ அது வந்து தவறு. இது வந்து ஃப்ரீயாக தான் நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? மற்ற முக்கிய தகுதிகள் அமானித்துவம், பணிவு நமக்கு இருக்கணும், அஹிம்சை, சுய கட்டுப்பாடு, ஆத்ம வினிகிரக, அரதி ஜன சம்சதி, பொதுமக்களிடம் பற்றில்லாது இருத்தல். ஓகேங்களா? இலக்கை குறிய வச்சுக்கணும். ஓகே, அப்பதான் வந்து நம்மளால என்ன பண்ண முடியும்? முறையான பயிற்சி பெற முடியும். அப்படி பயிற்சி பண்ற கண்டிப்பா நமக்கு என்ன கிடைக்கும்? வெற்றி நிச்சயம். அகிம்சை என்பது மற்றவர்களை கொல்லாது இருப்பதோடு நின்று விடுவதில்லை. உண்மையில் அது மற்றவர்களை துன்பத்தில் தள்ளாததே ஆகும். சரிப்பா, நான் யாரையும் கத்தி எடுத்து கொடுத்துட, அது மாத்திரம் அகிம்சை இல்லை. நம்ம வார்த்தையாலும் நம்ம செயல்களாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேற ஒருத்தர் புண்படுத்த முடியாது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி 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 சலிச்சு போயிடுவோம் நம்மளே இல்லையா? சரி, இது எப்படியாவது போட்டோம் விட்டுடலான்ற ஒரு ஸ்டேஜுக்கு வரும். அது கூட பார்த்தீங்கன்னா சொல்லாம கேட்கறதுனால இருக்கக்கூடிய துன்பங்கள் தான் இல்லையா? அதிகாரப்பூர்வமாக நம்ம யாரையும் எதையும் பண்ண தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா. சுய கட்டுப்பாட்டான எளிமையான சூத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடை ஏற்படுத்தும் எதையும் நிராகரிப்பது. ஓகேவா? ஸோ நமக்கு இதெல்லாம் பக்திக்கு ஹெல்ப் பண்ணுமான்னு பார்க்கணும். இல்லையா அதை அப்படியே அப்படியே விட்டுட்டு வந்துட்டே இருக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. Yes, Mataji. अमानित्यम् अदम्भित्वम् अहिंसा शान्तिरार्जवम् आचार्योपासनं शौचं धैर्यम् आत्मविनिग्रहः इन्द्रियार्थेषु वैराग्यम् मनहङ्कार एव च जन्म मृत्यु जरा व्याधि दुःखदोषानुदर्शनम् आसक्तिरनिबष्वङ्गः पुत्रदारगृहादिषु नित्यं च समचित्तत्वम् अष्टनिष्ठोपपत्तिषु मयि चान्ययोगेन भक्ति व्यभिचारिणी
विविक्तदेशसेवित्वम् हरति जनसंसदि अध्यात्मज्ञाननित्यत्वम् तत्त्वज्ञानार्थदर्शनम् एतत् ज्ञानम् इति प्रोक्तम् अज्ञानम् यत् अतोऽन्यथा हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. சோ இங்க என்னென்ன பண்புகளை சொல்றாரு பாருங்க. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாமல் இருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்தில் இருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடம் இருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியம், அறிவற்ற தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். இது யார் சொல்றது? கிளியர் கட்டா கிருஷ்ணரே சொல்லிட்டார். அவர் பிரிச்சு கொடுத்துட்டார். இதெல்லாம் ஞானம். இது யார் தெரிஞ்சுக்கலையோ அதெல்லாம் இதை விட்டு வேற எது இருந்தாலும் அது அறியாமை. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ பிரபுபாதா இதை விளக்குறாரு. அடக்கம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறரால் மதிக்கப்படுவதில் திருப்தி அடைய ஒருவன் ஆவலாக இருக்கக்கூடாது. ஏய் இவங்க பாருப்பா, கிரேட்டுப்பா, இவங்க இதெல்லாம் செய்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது நம்மளை சொல்லணும், புகழ சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்க கூடாது. அகிம்சை என்றால் நம்ம வேற யாரையும் ஆஹ், துன்புறுத்தக்கூடாது. ஓகேங்களா? பொறுமை பொறுமை என்றால் மற்றவர்களிடமிருந்து அவமரியாதையும் நிந்தனையும் தாங்கிக் கொள்ள பயிற்சி பெற்றவனாக இருக்க வேண்டும். நம்ம என்ன கழுத மாடு எதை சொன்னாலும் என்ன பண்ணணும், எவ்வளவு அவமரியாதை பண்ணாலும் அமைதியா இருக்கணும் இல்லையா? எப்படி நம்மள யாராவது புகழ்ந்தாங்கன்னா நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதெல்லாம் இல்லாம, சந்தோஷமும் இல்லாம, அவமானத்துல துவண்டு போகாமலும் இருக்கணும் இல்லைங்களா? அப்பதான் அது பொறுமை. அப்புறம் எளிமை, அதாவது கபடத்தனம் இன்றி தனது எதிரிக்கு கூட உண்மையை வெளிப்படுத்தும் அளவிற்கு நேர்மையானவராக இருக்க வேண்டும். இந்த நகுலன் சகாதேவன்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடிதத்துல சிறந்த வல்லுனர்கள். இது துரியோதனுக்கு தெரியும். துரியோதனை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாங்கள் எந்த நிமிஷத்துல நாங்கள் சண்டை ஆரம்பிச்சு எங்களுக்கு வெற்றி எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அந்த திதியை. அவர் அவர் செயலுக்கு உண்மையா இருப்பார். வந்தது துரியோதனை எங்களுடைய எதிரி எல்லாம் பார்க்க மாட்டார். கரெக்டான டைம் கொடுத்துடுவார். இது என்னடா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிருஷ்ணர் கேட்பார். இது மாதிரி கேட்டாங்க சொல்லிட்டோம். இப்ப என்ன பண்றதுன்னு குழம்பிட்டு இருப்பார். ஓகேங்களா? அப்போ அவர் அந்த நிகழ்ச்சியை மாத்தி அமைச்சிடுவார். ஸோ இதுல இருந்து அவர் பார்க்கலாம், அவர் எதிரிக்கு கூட உண்மையா இருக்கார். ஓகே, அதுக்கு ஒரு உதாரணம். எதிர்பார்ப்புகள் ஏதுமின்றி ஆன்மீக குருவிற்கு சேவை செய்பவனால் ஒழுக்க நெறிகளை சுலபமாக பின்பற்ற முடியும். ஸோ இங்க எவ்வளவு அழகா சிம்பிளா வேர்டு, எவ்வளவு அளவுக்கு மீனிங் இருக்கு பாருங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம ஆன்மீக குருவுக்கு நம்ம சேவை செய்யணும் இல்லையா? பிரபுபதை யோசிச்சு பாருங்க. தன்னுடைய குரு ரெண்டே ரெண்டு வார்த்தையை தான் சொன்னார். அது என்ன சொன்னாரு? உனக்கு எப்பெல்லாம் காசு கிடைக்குதோ புக்கை பிரிண்ட் பண்ணி கொடு. அப்புறம் முதன்மையா என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, மேலை நோட்டுக்கு போயிட்டு இந்த கிருஷ்ணரை கொடுன்னு அப்படின்னாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூன்யவாத நாடு. இங்க பார்த்தீங்கன்னா அது இந்திய பூமி, கலாச்சாரம் இருக்கு, பக்தின்னு இருக்கு, தெருவுக்கு தெருவுக்கு 4 கோயிலுனா இருக்குது இல்லையா? அங்க கடவுள் என்னன்றதே தெரியாத இடத்துல போயிட்டு பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்லும்போது அவர் அமைதியா போயிட்டு அங்க பிரச்சாரம் பண்ணார் இல்லையா? ஸோ அவருக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை. எதிர்பார்ப்பும் இல்லாம அவர் அந்த சேவை செஞ்சாரு. அதே மாதிரி நம்மளுடைய குரு இல்லையா, நமக்கு இவர் சிக்ஷா குரு. அவர் என்ன சொல்றாரு? நீ தெரிஞ்சுக்கிட்ட இந்த மகா மந்திரத்தை எல்லாருக்கும் போய் கொடுன்னு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அகத்தூய்மை, புறத்தூய்மை. அகத்தூய்மை நாம ஜபம் பண்றதுனால வரும், புறத்தூய்மை குளிக்கிறதுனாலும் பல்ல வளர்க்கறதுனால வரும். தளராமை என்றால் ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைவதில் மிகவும் உறுதி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று பொருள். எல்லாமே பாத்தீங்கன்னா ஆரம்ப நிலையில ரொம்ப ஆர்வ கோளாறா இருப்பான். எப்படி புது வீட்டுக்கு வந்த மருமக எப்படி இருப்பாளோ உற்சாகத்தோட,
இல்லையா? அது மாதிரி இருக்கும். பட் அதை வந்து நிலைச்சு ஸ்டெடியா வச்சு எடுத்துட்டு போகணும். ஓகேங்களா? டபுக்குன்னு விழுந்துடக்கூடாது. 4 நாளைக்கு வந்தோம், நான் 5ஆவது நாள் காணாம போயிடக்கூடாது. சுய கட்டுப்பாடு என்றால் ஆன்மீக வாழ்விற்கு தேவையானதை ஏற்றுக்கொண்டு புறம்பானதை நிராகரிக்க வேண்டும். பொய் அகங்காரம் என்பது இருக்கக்கூடாது. ஜட வாழ்வின் மீது வெறுப்பு கண்ணோட்டம் உடையவர்களாக நாம் மாறாதவரை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கான ஊக்கம் நமக்கு கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ பிறப்பு இறப்புக்கு முன்னு நோய், முதுமை, இல்லையா? இங்க வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே நடக்குது. பிறப்பு, அஹ், இறப்புக்கு நடுவில் என்ன நடக்குது? நோய் வருது, முதுமை வருது, இல்லையா? இதுதான் வந்து இந்த ஜட உலகையோட நேச்சர், இல்லையா? நம்ம யாராவது பார்த்துருக்குமா? நம்ம போட்டோவே பாருங்க. சின்ன வயசுல குட்டியா இருக்கும், வளர்ந்து வளர்ந்து கொஞ்சம் பெரியவங்களா ஆயிருக்கும், இல்லையா? நாள் போக நாள் பழக என்ன ஆயிட்டு இருக்கு? நமக்கு வயசு தான் ஆயிட்டு இருக்குது, இல்லையா? இளமை எல்லாம் மாறிட்டு போயிட்டே இருக்குது, முதுமை வந்துட்டு இருக்குது, இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உடலுக்கு இந்த மாற்றங்கள் இங்க இருக்கு, இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஞானத்தின் வழிமுறையை பகவானிடம் கலப்படமற்ற பக்தி தொண்டு செய்வதில் பெறுகின்றது. எனவே பகவானுடைய தெய்வீக தொண்டை அடையாவிடில் அல்லது அடைய முடியாவிடில் இதர 19 விஷயங்களுக்கு எவ்வித மதிப்பும் இல்லை. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம அல்டிமேட் கோல் என்ன? அவர்கிட்ட போகணும். ஆனால் பூரண கிருஷ்ண உணர்வுடன் ஒருவன் பக்தி தொண்டை ஏற்றால் இதர 19 விஷயங்களும் தாமாக அவனுக்குள் வளர்ச்சியரும், இல்லையா? ஸோ நம்ம கடவுள் மேல பக்தி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மித்த பண்புகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். இன்னைக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டின்னு சொல்ல முடியாது நம்மளால, இல்லையா? நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அனர்த்தங்கள் இருக்கு, இல்லையா? எல்லா விதமான குறைபாடுகள் இருக்கு. நம்ம எந்த விஷயத்துமே பர்ஃபெக்ட் இல்லை, இல்லையா? யோசிச்சு பாருங்க, நம்ம கிட்ட எல்லாம் வந்து எப்படி வந்து கலப்படமற்ற பக்தி தொண்டு, இல்லையா? அன்மோட்டிவேட்டட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோமா? நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய ஆசை வச்சுட்டு இருக்கோம், இல்லையா? எனக்கு அது வேணும், இது வேணும்னு பெரிய பட்டியலே போட்டு பண்ணிட்டு இருக்கிறது தான் நம்மளுடைய பக்தி. நான் நல்லா இருக்கணும், நான் கம்ஃபர்டபுளா இருக்கணும், அல்டிமேட்டா சொல்லணும்னு, இல்லையா? ம், யார் வந்து கிருஷ்ணரை திருப்தி பண்றதுக்கோசம் பக்தி சொல்றோம்? அப்படிலாம் நம்ம பக்தி பண்ண, நம்ம ஒரு முறை அரே கிருஷ்ணான்னு சொல்லும்போது நமக்கு என்ன வரணும்? கண்ணில் தண்ணி வரணும். யாருக்காவது வருதா? நமக்கு வரலன்னு சொல்லிட்டு அதுக்கோசம் அழணும். நான் இப்படி இருக்கிறேனே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவை ஏற்கும் போது ஒருவனது தெய்வீக வாழ்வு தொடங்குகின்றது. ஓகேவா? ஸோ நம்ம வந்து ஆக்சுவலி பக்தி வந்து எப்போ தொடங்குது? நம்ம இப்போ எல்லாரும் மகாமந்திரம் சொல்றோம். உண்மையான கரெக்டாக எப்போ சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக குருவை அணுகி அவர்கிட்ட வந்து தீட்சை வாங்குறோம் பாருங்க. அப்பதான் வந்து உண்மையான பக்தி வந்து நமக்கு ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? ஞானத்தின் தொடக்கம் அமானித்வம், பணிவுடன் இருத்தல். பணிவுடன் இருந்து தான் எப்படி வந்து இந்த பார்த்தீங்கன்னா அந்த புல் ஒன்று இருக்கு, இல்லையா? அந்த பெயர் எனக்கு மறந்துடுச்சு. அந்த வெள்ளம் வெள்ளம் வந்தா கூட அந்த மரம் பக்கத்துல இருக்க ஒரு மரம் வந்து விழுந்துடும். நாணல், நாணல் தானே? அந்த புல்லு வந்து வளைஞ்சு கொடுக்கும். எந்த டைரக்ஷன்ல தண்ணி போதோ அந்த டைரக்ஷன்ல வந்து அது வளையும், இல்லையா? அது மாதிரி நம்ம இருக்கணும். ம். பணிவுடன் இருக்கணும். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. यस् माताजी। ज्ञेयं यत्तत् प्रवक्ष्यामि यज्ञात्वामृतम् अश्नुते अनादिमत्परं ब्रह्म न सक्तन्न न सत् उच्यते। சோ தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. சோ நான் உனக்கு வந்து இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றேன்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. ஓகேவா? ஸோ இங்க வந்து ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே? ஸோ அதாவது இது எதை தெரிஞ்சுக்கிட்டியோ அதை வந்து அமிர்தம் போல இருக்கும் அந்த சுவை. அதை வந்து நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பம் இல்லை. ஓகேவா? இது எல்லாம் வந்து எனக்கு கீழ்ப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே? ஸோ நேயம் என்ற வார்த்தை யூஸ் பண்ண இல்லையா? அறியப்படும் பொருள்.
ஓகே. ஸோ இதை வந்து என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஆத்மா பரமாத்மா. ஆத்மா வந்து நமக்கு தெரியும் இந்த ஜீவன் இல்லையா, இந்த சேத்திர யக்னத்துக்குள்ள இருக்குது. இதுக்கு வந்து ஆரம்பமே இல்லை. இதனுடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா நித்திய சேவகன், பகவானுக்கு கீழ்ப்பட்டது, ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இந்த உடலுக்கும் இந்த ஆத்மாவுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் கொண்டது, அழியக்கூடியது. ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் இல்லாதது, நித்தியமானது. அதே மாதிரி பரமபுருஷ பகவான் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையான கஷேத்ரஜ்னம் ஆன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஆத்மா பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் இல்லை, அது காலாவதி ஆகாது, கிருஷ்ணருக்கு வந்து கட்டுப்பட்டது, எப்பவுமே அவரை தான் சார்ந்திருக்கும், நித்திய சேவகன்னு சொல்றோம் இல்லையா. இந்த பௌதிக உலகின் காரணம் மற்றும் விலைக்கு அப்பாற்பட்டது. ஸோ விருந்தினர் மாளிகைக்கு நம்ம எல்லாம் வந்து டிராவலர்ஸ் பங்களோக்கோ இல்லை ஒரு கெஸ்ட் ஹவுஸ்க்கோ ஒரு ஹோட்டலுக்கோ போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து 2 நாள் ட்ரிப்பு போட்டிருந்தா அந்த ரூமில் இருந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பேக் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடும். அங்கே உட்காந்துட்டு அதை எதை சரி பண்ணுறேன், இது வாஸ்துப்படி இல்லைன்னு உட்காந்து செஞ்சுட்டு இருக்குப்பாமா, இல்லை. அது மாதிரி நம்மளுடைய பயணம் வந்து பார்த்திங்கன்னா வீடு திரும்பும் பயணத்தை மட்டும் ஆரம்பிக்கணும். என்ன, இந்த உலகத்துக்கு வந்தோம், இங்கே என்ன அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருந்துட்டு நம்மளுடைய நித்திய லோகமான கோலோகல விருந்தாவனம் தான் நம்மளுடைய சொந்த வீடு. நம்மளுடைய எல்லாருக்கும் ஆன்மீக தந்தை வந்து பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர், அவர்கிட்ட போகிறதுக்கு வந்து நம்ம தயார்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு இந்த கெஸ்ட் ஹவுஸில் போயிட்டு உக்காந்துட்டு அதை சரி பண்ணேன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை வீணடிக்க கூடாது. ஓகே. அதுக்கு அடுத்த இருக்கிற ஸ்லோகத்தில் வந்து பரமாத்மாவின் குணாதிசைகளை படிக்க போகிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Yes, Mataji. सर्वतः पाणिपादं तत् सर्वतोक्षिरोन्मुखं सर्वतः श्रुतिमल्लोके सर्वं सर्वम् आवृत्य तिष्ठति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவராக பரமாத்மா விளங்குகிறார். ஆனா இதை வந்து மனுஷங்க புரிஞ்சுக்கிறது இல்லை இல்லையா. பரமாத்மா வந்து பரமாத்மாவை நம்பி தான் வந்து பிரகலாத மகாராஜா பக்தி பண்ணார் இல்லையா. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவர் பண்ணார். அது மாதிரி இங்க இருக்கிற மனுஷன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், இந்த உலக சட்டங்களை ஃபாலோ பண்ணிட்டு நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு அவன் நினைச்சுக்கிறான். அது வந்து தப்பு. பட் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்கிறாரு. ஓகேவா. இது உண்மையை தெரிஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துலேருந்து ஒரு கொட்டேஷன் சொல்லியிருக்காங்க. அதாவது வதந்தி தத் தத்துவவிதஸ் தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம். ஓகேவா. உண்மையா யார் வந்து பரிபூர்ண உண்மையை தெரிஞ்சுக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 நிலையில இருக்காங்க இல்லையா, பிரம்மன், பரமாத்மா, பகவான். ஓகேங்களா. ஸோ அல்டிமேட் கோல் நமக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பகவானை வந்து அடையணும். அதுதான் வந்து நம்மளுடைய அல்டிமேட் கோலாக இருக்கணும். ஓகேவா. நம்ம வந்து இது கூட நினைக்க கூடாது, நான் பிரம்மனோட கலக்கணும், பரமாத்மா வந்து தவம் பண்ணணும். நம்மளுடைய அல்டிமேட் கோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பக்தர்களாக இருந்து தூய பக்தராக இருந்துட்டு பகவான் கிருஷ்ணரை வந்து அணுகணும். ஓகே. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு இவர் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்காருன்றதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. யாரு உண்மையா இதை தெரிஞ்சுக்கிறாங்களோ அதை வந்து அவங்க மறுபடியும் பிறக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா. த நோயர் ஆஃப் த பாடி இஸ் நெவர் born அண்ட் நெவர் டைஸ், பிகாஸ் இஸ் ஃபுல் ஆஃப் நாலேஜ். அவனுக்கு ஃபுல்லா ஞானம் தெரிஞ்சுக்குது. அவனுக்கு புரியுது இதனுடைய தன்மைகள் இது, இதனோட தன்மைகள் இது. இது வந்து பாத்தீங்கன்னா அசாஸ்வத துக்கால அதெல்லாம் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறான். அதனால அவன் வரவே மாட்டான். அவனுடைய புத்தி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடவுளுக்கு நித்தியமா சேவை செஞ்சுட்டே இருப்பான். தாசோ பூத்தோ ஹரேர் ஏவ நானிய நானிய சவை கடாச்சன. அஹ், தனக்கு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவன் என்ன பண்ணுவான், அஹ், அவன் பகவானுக்கு வந்து தொண்டு செஞ்சுட்டு இருப்பான். அனந்த பிரம்மம், அவர் தான் வந்து முழு முதற் கடவுள்ன்றதை தெரிஞ்சுக்கிறான், அவருக்கு வந்து சேவை செஞ்சுட்டு இருக்கான். ஓகேவா. பிரம்ம சங்கீதையில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் தனது தெய்வீக உலகில் எப்போதும் லீலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் எங்கும் பரவி உள்ளார். எல்லா இடத்துலயும் அவர் இருக்கார். அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, அவருடைய கண்கள், காது, கரங்கள், முகங்கள் எல்லா இடத்துலயும் இருக்குன்றத பார்த்தோம். ஸோ அவர் எல்லா லோகத்திலயும் இருக்காருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா. ஜீவாத்மாவனால் தன் கரங்களை, கால்களை, கண்களை எல்லா இடத்திலையும் நீட்டிக்க முடியாது, அது சாத்தியம் இல்லை. நம்ம கையை வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து நம்மளால வந்து நீட்ட முடியும் இல்லையா. பட் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காரு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா.
सर्वेन्द्रिय गुणाभासं सर्वेन्द्रिय विजिर्जितम् असक्तं सर्वपृच्छैव निर्गुणं குணபோக்தத்ருச்சக. ஹரே கிருஷ்ணா. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான வார்த்தைகள். அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா செயலும் செய்யறாரு. பட் அவர்கிட்ட என்ன இல்லை? புலன்கள் இல்லை. ஓகேவா? அவர் எல்லா உயிர்களையும் காக்குறார் இல்லையா? காத்தாலும் இது என்னோடதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே பற்று இல்லை. நம்ம என்ன பண்றோம்? கொஞ்சம் செஞ்சுட்டு தாட்பூட் ராஜா மாதிரி நான் தான் செஞ்சேன் அப்படி இட்டுன்னு சொல்லிட்டு அந்த பற்றுதலை வச்சுட்டு அதனால கோபம், பிரச்சனை, சண்டை எல்லாம் வருது. அவர் பற்றற்றவராக இருக்கிறார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஓகேவா? அந்த ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணத்துக்கு அப்பாற்பட்டு நிர்குணமாய் இருக்கிறாரு. அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானார். ஸோ அவருக்கு இதுக்கும் சம்பந்தமோ அவருடைய இதனால பாதிப்பும் அவருக்கு இல்லை. பட் இது எல்லாம் வந்து சிருஷ்டி பண்ணி இதுக்கு எஜமானா இருக்கிறது வந்து கிருஷ்ணர். ஓகேவா? அதை புரிஞ்சுக்கணும். பரமாத்மா பகவானுடைய புலன்கள் தெய்வீகமானது. ஓகே. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் வந்து பரமாத்மா. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. பட் புலன்கள் கிடையாதுன்னு சொன்னோம். இப்பதான் வந்து போன அதுக்கு முன்ன ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? எல்லா கண்கள் எல்லா இடத்துலயும் அவருடைய கண்கள், காது, கரங்கள் இருக்குன்னு சொல்லணும் இல்லையா? அந்த டிஃப்ரென்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்டன்டல், திவ்யமானது. நம்ம உடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா பௌதிகமானது. ஓகேவா? பஞ்சபூதங்களால் ஆனது, அழியக்கூடியது. அவரது வந்து அப்படி இல்லை. நித்தியமானது, திவ்யமானது. ஓகே. எல்லாத்துக்கும் மூல காரணம் பரமாத்மா தான். முழுமுதற் கடவுள் எப்போதும் தெய்வீகமானவர். அவரது தலை, முகம், கரங்கள் அல்லது கால்களை நம்மால் காண முடியாவிட்டாலும் அவருக்கு இவை உண்டு. ஸோ நமக்கு தெரியலன்றதுனால அவருக்கு புலன்கள் இல்லைன்றது அர்த்தம் இல்லை. ஏன்னா நம்ம பார்த்தோம் போன ஸ்லோகத்துல, போன அத்தியாயத்துல, அதாவது அர்ஜுனனுக்கு வந்து என்ன கொடுத்தாரு? தெய்வீக கண்களை கொடுத்தாரு இல்லையா? பக்கத்திலே இருந்தாரு, பண்ணாரு, எல்லாம் அவரால் பார்க்க முடியல. ம். அந்த நண்பருக்கே அந்த நிலைமை என்ன, நம்மள எந்த நிலைமை இல்லையா? தெய்வீக நிலைக்கு உயர் பெறும்போது நம்மால் பகவானுடைய உருவத்தை காண முடியும். ஸோ கடவுள் வந்து நம்ம பார்க்கணும் பார்க்கணும் ட்ரை பண்றதை விட கடவுள் நம்மளை பார்க்குற மாதிரி நம்ம செயல்களை செய்யறதுக்கு நம்ம பழகிக்கணும் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து நமக்கு வந்து காட்சி கொடுப்பார். நான் கடவுளை பார்க்கணும் பார்க்கணும் எங்கேயும் போய் தேட போய் தேவையில்லை. பக்தி பண்ண அவரே வருவார். ஏன்னா அவர் பக்த வட்சலன் இல்லையா? பகவான் வந்து நடுநிலையானவர். அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். ஓகேவா? பராமரிக்கிறார், பற்று இல்லாம இருக்கிறாரு. பகவான் தோன்றும் போது தமது சுய உருவில் தமது அந்தரங்க சக்தியின் மூலம் தோன்றுகிறார் இல்லையா? நம்ம பார்த்தோம் வசுதேவர் தேவகிக்கு எப்படி பிறந்தார். அவருடைய இருதய வெளிச்சத்திலேருந்து அந்த அம்மாவுக்கு அந்த வெளிச்சம் போச்சு. அப்புறம் வந்து அந்த குழந்தை வளர்ந்துச்சுன்னு பார்த்தோம். ஸோ அவருடைய பிறப்பு லீலைகள் எல்லாமே வந்து திவ்யமானது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுய உறவில் அந்தரங்க சக்தி மூலமா தான் வராருன்றதை தெரிஞ்சுக்கணும். பகவான் வந்து நிர்குணமானவர். ஓகே. அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். புலன்களில் தோற்றுவார். ஆனால் அவருக்கு வந்து அவர் தான் எல்லா புலன்களை படைச்சார். பட் அவருக்கு வந்து புலன்கள் இல்லை. அவர்கிட்ட என்ன இருக்குது? ஆன்மீக புலன்கள் உண்டு. அது யாரால புரிஞ்சுக்க முடியும்? மிக உயர்ந்த நபர்களால தான் புரிஞ்சுக்க முடியும். ஆத்மாக்களின் புலன்களின் தோற்றுவாய் அவரா இருக்கிறார். ஆத்மாக்களின் புலன்களா இருக்கிறார். பிளவுகள் அற்றவர். அனைவரின் இதயத்திலும் வீற்றிருக்கிறார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. கமலா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. रामचन्द्र ओके अपगीरन्दश्च भूतानाम् अचरं चरम् மாதாஜி एव च 16 படிங்க. ஹரே கிருஷ்ணா. मत्वा तत् अविज्ञेयम् மாதாஜி. अविज्ञेयं दूर மாதாஜி मूल 17 படிங்க म्यूट மாதாஜி. பண்ணிருக்கேன் மாதாஜி ஏன் திருப்பி திருப்பி மியூட் ஆகுது அவிஞேட்ட 16 படிங்க. बहिरन्तश्च भूतानाम् अचरं चरम् एव च सूक्ष्मत्वात् अविज्ञेयम् दूरस्थं चान्तिके च तत् அடுத்ததும் படிச்சிருங்க மாதாஜி.
இன்னொரு தரமா? ஆஹா, 17 படிங்க மாதாஜி. 17. ஓகே. அவிபக்தம் ச பூதேஷு விபக்தம் இவ ச ஸ்திதம் பூதபத்ரு ச தச்ஞேயம் கிரசிஷ்ணு பிரபவிஷ்ணு ச. ஹரே கிருஷ்ணா. அரே பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். ஓகேங்களா? அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்காகவோ அறிவதற்காகவோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரும் அருகில் உள்ளார். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முரண்டான விஷயங்களா இருக்கு, பட் எல்லாமே உண்மை இல்லையா? ஸோ என்ன சொல்றாரு? பரம உண்மை எல்லா உயிர்காலிகளின் உள்ளும் புறமும் உள்ளார்னு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவரு பாத்தீங்கன்னா அசைவன அசையாதவற்றிலும் இருக்கிறார் இல்லையா? அதாவது நம்ம உடலுக்குள்ள பரமாத்மாவும் இருக்கிறாரு, வெளியே எல்லா பொருட்களையும் இருக்கார் இல்லையா? ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கு அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். இந்த புலன்களை வச்சு நம்மளுடைய ஞானத்தை வச்சு நம்ம அவரால் தெரிஞ்சுக்க முடியாது, பார்க்கவும் முடியாது. அவர் ரொம்ப ரொம்ப தூரத்துல இருக்கார், அதுவும் நிஜம்தான். ஏன்னா அவர் எங்க இருக்காரு? கோலோக்கல விருந்தாவனத்திலே இருக்கிறார், ரொம்ப தூரமா இருக்கு இல்லையா? பட் அவர் அனைவரும் அருகிலும் உள்ளார், அதுவும் உண்மை. ஏன்னா நம்ம இருதயத்துக்குள்ளேயே பரமாத்மாவா இருக்கார். நம்ம வீட்ல இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பக்கத்துல தான் இருக்காங்க, கொஞ்சம் தொலைவு இருக்கு. பட் கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா நமக்கு உள்ளேயே இருக்கிறாரு, ரொம்ப அருகிலும் இருக்கிறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா உயிர்வாளிகளுக்கும் இடையே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்க முடியாதவர். நம்ம நினைக்கிறோம் அவர் எங்கேயோ இருக்காருப்பா. நம்ம என்ன நினைக்கிறோம்? அவர் எங்கேயோ இருக்கிறாரு, நம்ம இங்க இருக்கிறோம்னு நினைக்கிறோம் இல்லையா? பட் அவர் நமக்குள்ளேயே பிரிக்க முடியாத அளவுக்கு நம்ம இருதயத்துல இருக்காருன்றத புரிஞ்சுக்கணும். அவர் ஒருவராக இருக்கின்றார். அவரே எல்லா உயிர்வாழிகளையும் காப்பவர் என்ற போதிலும் அழிப்பவர் விருத்தி செய்பவரும் அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன பண்றாரு? ஒருத்தர் தான், பட் எல்லா செயல்களையும் அவர் செஞ்சிட்டு இருக்காரு. படைக்கிறாரு, காக்குறாரு, அழிக்கிறாரு. அசைவன அசையாதவை எல்லாவற்றிலும் அவர் இருக்கிறார் இல்லையா? அதுதான் சொல்றாரு. அவரை எப்படி புரிஞ்சுக்க முடியும்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு பண்ணி தான் அவரை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது பக்தியா துவா அனன்ய சாக்கியகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் இன்னும் வேதங்கள்ல பாத்தீங்கன்னா அவர் எல்லா சக்திகளும் அவர்கிட்ட இருக்கு. அது பாத்தீங்கன்னா எதோவா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிராயந்தே அபிஷ் சாம் விஷந்தி தத் பிரம்ம தத் விஜ்னஸ்வஹ அப்படின்னு சொல்லிட்டு தைத்திரிய உபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர், அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றுக்கும் மூலம் அவரே. ஓகேங்களா? அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். ஓகேவா? இந்த ஜடத்துக்கு அப்பாற்பட்டவரும் இருக்கிறாரு, தோன்றாதவராகவும் இருக்கிறார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருடைய இதயத்திலும் வீற்றிருக்கிறார். அது நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ज्योतिषाम् अपि तज्ज्योतिः तमसे परम् उच्यते ज्ञानं ज्ञेय ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्ठितम्. हरे कृष्ण. அதாவது பிரகாசிக்கும் பொருள், அதாவது ஆன்மீக லோகத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க நம்மள மாதிரி மஞ்சுக்கு அங்க பாத்தீங்கன்னா ஜோதி ஜோதிஷாம் அபி தத் ஜோதிஸ். அதாவது அவருடைய ஆன்மீக லோகத்துல பாத்தீங்கன்னா சுய பிரகாசமா இருக்கும். வெளிச்சம் எதுவுமே கரண்ட்டுக்கு போடணும், சூரியன் வேணும், சந்திரன் வேணும் அவசியமே இல்லை. சுய பிரகாசமா இருக்கும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. அங்க பாத்தீங்கன்னா சந்தோஷமா தான் இருக்கும். ஓகே. சந்தோஷத்தை தவிர வேற எதுவுமே இருக்காது. ஓகே. ஸோ நம்ம ஊர்ல தான் நம்ம என்ன பண்ணோம்? காலையில ஆனா சூரியன் வரணும், சாயங்காலம் ஆனா சந்திரன் வரணும், அதுக்கு பிறகு நம்ம கரண்ட் போட்டுக்கணும் இல்லையா? அங்க சுய பிரகாசம், சுய ஆனந்தம் எல்லாமே ஆனந்தமா இருக்கும்.
ஓகே. இங்க வேதங்கள் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஆதித்ய வர்ணம் தமச பரஸ்தத். ஆ, அவர் எப்படி ஒரு சூரியன் பிரகாசமா இருக்காரோ, அவருடைய உடம்புல இருந்து வரக்கூடிய தேஜஸ் அந்த இடத்த எல்லாத்தையும் வந்து பிரகாசமா வச்சிருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து உற்சாகத்தோட இருக்கணுமா, நம்மளும் வந்து அந்த ஆன்மீக லோகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? வேதங்களை கற்று அவர்கிட்ட போய் சேரணுன்ற உற்சாகத்தோட இருக்கணும், அவர்கிட்ட வந்து நம்ம சரணாகதி ஆகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது தாம்ஹ தேவம் ஆத்ம புத்தி பிரகாசம் மூமுக்சூர் வை சரணாம் அகம் பிரபத்தியந்தே. அவர்கிட்ட சரணடைஞ்சு நம்மளுடைய குறிக்கோள் என்ன? தாம் ஏவ விதி வதி மிருத்யும் ஏதி, அவரை போய் அடையணும், அதுதான். ஓகேங்களா? ஸோ நம்ம ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஒன்று, இந்த களத்தை அறிபவன் ஆத்மா, அப்புறம் அதனோட இருக்கக்கூடிய பரமாத்மா. ஓகே. அவர் எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காரு. சர்வசிய பிரபும் ஈசானம் சர்வசிய சரணம் பிருகத். அதை புரிஞ்சுக்கிட்ட நம்மளுடைய லட்சியத்தை வந்து ஈஸியா அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. यस माताजी। इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासतः मत्भक्तये तत् विज्ञाय मत्पावायोपपद्यते। हरे कृष्ण। இவ்வாறாக செயல்களின் களம், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஸோ எனது பக்தர்கள் வந்து நான் சொன்னதை புரிஞ்சுப்பாங்க, மற்றவங்களை யாருக்கும் சொல்ல புரிஞ்சிக்க முடியாது. ஸோ அவர் என்னப்பா சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜம் ஞானம் நேயத்தை பற்றி சொன்னார். ஓகேங்களா? விஞ்ஞானம் வந்து பார்த்தீங்கன்னா, பக்தர்களால் மட்டுமே, மத் பக்தக, என்னுடைய பக்தர்கள் மாத்திரம்தான்ப்பா புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்றார். ஓகே. கிருஷ்ணர் மறுபடியும் பக்தர்கள் மட்டும் பக்தி யோகத்தின் முக்கியத்தை வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளணும். நம்ம எல்லாரும் பக்தி யோகம் தான். ஏன்னா நிறைய யோகம் நம்ம தெரிஞ்சிருக்கோம், கர்ம யோகா, ஞான யோகா, அத்தை யோகான்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுல சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா பக்தி யோகம். நான் இவ்வுடல், இது மிகவும் வெறுப்பதாக உள்ளது, நான் ஆத்மா, இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டா இது வந்து நம்மளை வந்து விடுவிக்கும். நம்ம உடல் நினைச்சிட்டா வந்து என்ன ஆகுது? பற்றுதல் வந்துடுது. பற்றுதல்னால நம்ம என்ன பண்ணுவோம்? கோவப்படுவோம், ஆத்திரப்படுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனா ஆத்மா தெரிஞ்சுட்டா நமக்குள்ள ஒரு நிதானம் வரும். நான் வந்து கடவுளுடைய நித்திய சேவகன், எல்லாருக்குள்ளேயும் வந்து இப்போ ஆத்மா இருக்காங்க, பரமாத்மா இருக்காங்க, கடவுளுடைய அங்கத்துணுக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும்? விடுதலை வரும் இல்லையா? கட்டுப்பாட்டர்களாக இருக்க முயல்வதை விட நமது கட்டுப்பாட்டை நாம் கிருஷ்ணரிடம் அளித்தால் அது நமக்கு உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கும். இல்லை, நாம் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறத விட நம்ம வந்து கிருஷ்ணருடைய சேவையில் நம்ம ஈடுபடுத்திக்கிட்ட நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம் வரும். ஸோ யார் வந்து இதெல்லாம் வந்து உண்மையாக அனுபவிக்க போகிறாங்கன்றதை பார்க்க போகிறோம், 20லேருந்து 26 வரையும். ஓகேவா? ஸோ படிங்க மாதாஜி. यस माताजी। प्रकृतिं पुरुषं चैव विध्यनादि उभावपि विकारां च गुणां चैव विद्धि प्रकृति संभवान्। हरे ஜட कृष्ण। இயற்கையும், ஹரே கிருஷ்ணா, உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே. அவர்களது மாற்றங்களுக்கு, ஜட குணங்களுக்கும் ஜட இயற்கையின் உற்பத்தி உற்பத்தி பொருளே. ஓகே. ஸோ இந்த உடல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி, இச்சைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உடல் கிடைக்குது. ஓகே. அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 பேருடைய குணாதிசயங்களை பார்க்க போகிறோம். ஜீவனின் குணங்கள் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமற்றது. பௌதிக இயற்கையை அனுபவிக்க நினைப்பதால் வந்து உயிர்வாழிகள் வந்து கஷ்டப்படுது. நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்கிறதோ ஆசை. அப்புறம் வந்து நான் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும், நான் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறேன் கட்டுப்பாட்டாளன்ற நினைக்கிறதுனால தான் அவனுக்கு வந்து பிரச்சனை வருது. இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பிரச்சனை வராது. நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. பௌதிக இயற்கை வந்து பார்த்தீங்கன்னா இரட்டிப்புத்தன்மை கொண்டது. அவனுக்கு சிலதே ஒரே விஷயத்துல ஒன்று பிடிக்கும், அதே சமயத்தில் பிடிக்காம இருக்கும், வெறுப்பு இருக்கு. செயல் மற்றும் விருப்பத்தை பொறுத்து அவன் என்ன பண்றான்? 84 லட்சம் ஜீவராசிகளை ஏதோ ஒன்று பறக்கிறான் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இந்த இயற்கையின் குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து ஆரம்பமற்றது, இது வந்து தற்காலிகமானது, இது வந்து மாறிக்கொண்டே இருக்குது. எப்படி வந்து இந்த இயற்கை வந்து அந்த சு கோடை காலம், இலை உதிர் காலம், வெயில் காலம் வந்து மாறிட்டே இருக்கு இல்லையா? அது மாதிரி இந்த குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கு. ரஜோ தமோ சத்துவ குணங்களால் கொண்டது. ஜீவனுக்கு தங்கும் இடம் அளிக்கிறது
இது அது தங்குமிடம் மாத்திரம் கொடுக்கறது இல்ல. இது என்ன பண்ணுது, கட்டுப்படுத்தவும் செய்யுதுன்றத புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம ஜாகிரதையா இருக்கணும். மீண்டும் மீண்டும் இயற்கை என்னை வந்து தோற்கடிக்கிறது. நான் என்பது அன்பை தவறான இடத்தில் செலுத்துகின்றனோ அதை வந்து நம்ம யோசிக்கணும். நம்ம வந்து நம்ம நேத்தும் பார்த்தோம். இயற்கையா வந்து நமக்கு என்ன புத்தி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்களுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய புத்தி இருக்கு. அதாவது நம்ம குழந்தை மேல அன்பு வைப்போம். சில பேருக்கு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாயை பூனையை வளர்ப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம் அது? யாருக்காவது ஒருத்தருக்கு அன்பு செலுத்தணும், அவங்களுக்கு சேவை செய்யணும், இல்லையா? பட் நம்ம கரெக்டா யார் மேல பண்ணணும், எந்த அளவுக்கு பண்ணணும்ன்றது தான் நமக்கு வித்தியாசம் தெரியல. எந்த விஷயத்துக்கு நோ சொல்லணும், எந்த விஷயத்துக்கு எஸ் சொல்லணும்ன்றத கிளாரிட்டி நமக்கு இல்லை, இல்லையா? இல்லாதனால தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஓகே. ஸோ பரமாத்மாவின் குணங்கள் என்ன? அவர் தான் வந்து உண்மையான அனுபவிப்பாளர், எல்லாத்துக்கும் உரிமையாளர். அவர் தான். அவர் வந்து எப்படி இருக்காரு, சாட்சியாவும் நமக்குள்ளே இருந்து இருக்கிறாரு. எல்லாத்தையும் அனுமதிக்கிறார், அனுபவிட ராஜான்னு சொல்லிட்டு அனுமதியும் கொடுக்குறாரு. பட் நமக்கு கொடுத்துருக்க அந்த சின்ன சுதந்திரத்தை புத்திசாலித்தனமா யூஸ் பண்ணிக்கணும். ஸோ நம்ம தயவு செய்து நம்ம யாரை நினைச்சுக்கணும், கிருஷ்ணரை நினைச்சுக்கணும். அப்புறம் இன்னொன்று என்ன புரிஞ்சுக்கணும், அவர் நம்மளை வந்து எப்பயுமே பார்த்துட்டு இருக்காருன்றதை புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம இப்போ 3 விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். பரமாத்மா, ஆத்மா, இயற்கை, இல்லையா? இந்த நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விருப்பத்தால தான் இங்கே வந்தோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய விருப்பத்தால தான் நம்ம அனுபவிக்கிறோம் எல்லாத்தையுமே, இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும். ஓகே. ஸோ இந்த ஜட இயற்கை வந்து பார்த்திங்கன்னா பரமபுருஷ பகவான் மகாவிஷ்ணுவால் வந்து படைக்கப்பட்டது, இல்லையா? படைக்கப்படும் போது உயிர்வாழிகள் ஜட உலகில் செயற்பட்டு ஆன்மீக உலகில் நுழைவதற்கு தங்களை தயார் செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு. இது எதுக்கு கொடுத்தாருன்னா, ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கார். சரிப்பா, இங்க போயிட்டு உன்னை வந்து தயார்படுத்திட்டு நீ வா, எலிஜிபிலிட்டியோட வான்னு அப்படின்னு அமைச்சிருக்கார். புருஷர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எஜமானர். அதுதான் பகவான் கிருஷ்ணர் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றார். ஓகேவா? ஆனா என்ன புரிஞ்சுக்கணும், ஜீவன்கள் வந்து எஜமான் அல்ல அப்படின்ற புரிஞ்சுக்கணும். பட் அவனுக்கு என்ன மனப்பான்மை இருக்கு, நான் தான் எஜமானன்ற மனப்பான்மை இருக்கு. அது அவன் கையில இருக்கக்கூடாது, இல்லையா? உயர்ந்த உயிர்வாழிகள் ஓ வாழிகளான உயிர்வாழிகள் எவ்வாறு இந்த ஜட இயற்கையின் தொடர்பினால் வந்தனர் என்பது அவ்வளவு முக்கியம் இல்லை. இது என்ன அது என்ன லொட்டு லொஸ்குன்னுலாம் ரொம்ப டிக் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காணாம போயிடும். இதிலிருந்து நம்ம எப்படி வெளியே வரணுன்றதான் நம்ம பார்க்கணும், இல்லையா? அதுல நம்ம கவனம் செலுத்திட்டு நான் இதுக்குல இருந்து வெளியே வர்றதுக்கு நான் என்ன பயிற்சி பண்ணணும், ஓகேவா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து கண்டிப்பா பக்தி பாதையில வந்து முன்னேறுவோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா कार्य कार्य कारण कर्तृत्वे हेतु प्रकृतिर उच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतुर उच्यते. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. ஸோ என்ன சொல்றாங்க, கடைசியில இந்த உயிர் வாழி தான் வந்து காரணமா இருக்குது. ம். அதாவது நம்ம ஏதோ ஒன்று சமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் கொஞ்சம் காரம் தூக்கலா போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு யார் காரணம்? நம்ம காரணமா, கடவுள் காரணமா, இல்லை வேற ஒருத்தங்க காரணமா? போட்டவங்க தான் காரணம், இல்லையா? ஸோ நம்ம தான் நம்மளுடைய இன்பத் துன்பங்களுக்கு காரணன்றதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், இல்லையா? ஸோ இந்த பக்தி வந்து என்ன பண்ணுதுன்னா நம்மளை பக்குவப்படுத்துது. எப்படி வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, கல் மாதிரி இருக்கா? அதே வேக வச்சு ஒரு விசில் 3 விசில் விட்டு அது என்ன ஆகுது, சாஃப்டா கன்சிஸ்டன்சி மாறுது, இல்லையா? அது மாதிரி நம்மளும் வந்து பக்குவம் அடையணும். இந்த ஆன்மீகத்தை எடுத்துக்கிட்டு நம்ம புலன்களை வந்து கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபடுத்தி, இல்லையா, வேதங்களை சொல்லியிருக்கிறத வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், இல்லையா? துவா சூப்பர்னு சாயுஜ்ய சாக்கியக. ஓகே. கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கருணையானவர், இல்லையா? ரொம்ப கருணையானவரா இருக்கிறதுனால நம்ம உள்ளேயே இருக்கிறார். யார் நம்ம கூட இருக்காங்க எல்லா நேரத்திலும் யோசிச்சு பாருங்க. அம்மா அப்பா இருக்காங்களா, கணவன் இருக்காங்களா, மனைவி இருக்காங்களா, மக்கள் இருக்காங்களா? எல்லாரும் கொஞ்ச நேரம் இருக்காங்க, அப்புறம் கிளம்பி அவங்க வேலைக்கு போயிடுறாங்க, இல்லையா? பட் வந்து கிருஷ்ணர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கருணையானவர். அவர் நம்ம கூடவே இருக்கிறார், இல்லையா? ஸோ இந்த பிரகிருதி வந்து பார்த்தீங்கன்னா இன்பம் துன்பம் அனுபவத்திற்கான உடலையும் புலன்களையும் வழங்குகிறது. இந்த ஜீவா என்ன பண்ணணும், இந்த புலன்கள் உண்டாக்கப்படும் இன்பத் துன்பத்தை வந்து அனுபவிக்கிறான், இல்லையா? இதுல இருந்து கொஞ்சம் தூரம் நின்று பார்க்கணும். அதனால அவன் என்ன ஆகுறா, மறுபடியும் பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ள ஏதோ ஒரு ஜீவராசியா வந்து பிறக்கிறான், இல்லையா? அந்த சுழற்சியை வந்து நிறுத்தணும்,
இல்லையா? உயிர் வாழி தனது முந்திய விருப்பம் என்ன ஆசை இருந்துச்சோ அதுதான் இங்க வந்து வந்திருக்குது இல்லையா? ஆசீர்வாதமோ சாபமோ அதெல்லாம் தெரியாது. பட் தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை சைடுக்கு வச்சுட்டு நம்ம தான் காரணம். நம்ம சந்தோஷமா இருந்தாலும் நம்ம தான் காரணம், துன்பத்துக்கும் நம்ம தான் காரணம்ன்றதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. पुरुषः புரிச்சல். प्रकृतिस्थो हि भुङ्क्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्गोऽस्य तत् असद्योनि जन्मसु। So, हरे இங்க வந்து कृष्ण। பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா காரணம் குணசங்கஸ்ய. ஓகே. யோனி ஜென்மஷு அவனுடைய குணம் இப்ப இறக்கும்போது அவனுடைய மனப்பான்மை என்னவா இருக்குதோ அதுக்கேத்த யோனியில போய் பிறக்கிறான். ஒரு தாயோட கருவுல போய் பிறக்கலாம். அது என்னவா இருக்கலாம். மிருகத்தோட யோனிலும் போகலாம், மனுஷனுடைய யோனிலும் பிறக்கலாம். அது என்னன்னு தெரியாது. ஓகேவா? அவனுடைய இறப்புக்கு அவனுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் பிறப்பு. நமக்கு அதுக்கு நம்ம ஸ்டோரி பார்த்துருக்கோம் இல்லையா? மகாராஜா பரத மகாராஜா இல்லையா? அவர் மானை நினைச்சிட்டு உயிரை விட்டார், மானா வந்து பிறந்தாருன்றதை பார்த்தோம் இல்லையா? இவ்வாறாக ஜட இயற்கையில் உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நம்ம நன்மை தீமைகளை சந்திக்கிறான். சோ இந்த ஜட இயற்கையோடு இருக்கிறதுனால அவனுக்கு என்ன ஆகுது? நன்மை தீமையை வந்து சந்திக்கிறான் இல்ல? சிலது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்ம வாழ்க்கையில நடக்கிறது பிடிக்கும், சிலதெல்லாம் நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. பட் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நடக்குது இல்லையா? சோ ஜீவனின் செயல்களை எல்லாத்தையும் யார் மேற்பார்வையில இருக்காரு? பரமாத்மா இருந்து மேற்பார்வை பார்த்துட்டே இருக்கார் இல்லையா? அவருக்கு வந்து என்ன பண்றாரு? நீ அனுபவிட ஆசை, உனக்கு ஆசை இருக்கா, அதுக்கு அனுமதியும் கொடுக்குறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து உன்னத எஜமானர், அனுபவிப்பாளர், உரிமையாளர்ன்றதை வந்து நம்ம நல்லா கிளியர் கட்டா தெரிஞ்சுக்கணும். இதுதான் பரமாத்மாவுடைய உண்மையான குணாதிசைகள். ஓகேவா? ஸோ அவர் தான் சாட்சி. பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் எல்லா இடத்துலையும் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். பட் நமக்குள்ள இருக்கிறவர் வந்து நம்ம மறந்துட்டோம். அவர் வந்து எந்த கேமரா எல்லாம் இல்லாம சாட்சியா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. நம்மலாம் மறந்துடுவோம். அவர் வந்து எப்பயுமே நம்ம என்ன செஞ்சோன்றது கூட அவரு ஞாபகம் வச்சுப்பார். மூன்று காலங்களையும் அவருக்கு தெரிஞ்சிருக்குது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கை உயிர் தேர்ட் வாழி படிக்கலையே மாதாஜி, குணங்களுடனான 23rd படிக்கலையே? அது இல்ல ஸ்லைட்ல இல்ல முப்பது மாதாஜி. 24 முப்பது படிங்க. முப்பது 23rd படிச்சிரு. 24 படிங்க उपदृष्टा மாதாஜி. அது ஸ்லைட்ல இல்ல மாதாஜி. அது பிபிடி இல்ல மாதாஜி. 24 நான் படிங்க. படிச்சுடுறேன், நான் படிக்கிறேன். ஓகே. उपदृष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुष परः। हरे कृष्ण। இதையும் 23rd படிச்சிருங்க மாதாஜி. அதுக்கு தமிழ் டிரான்ஸ்லேஷன் இல்ல, என்னால படிக்க முடியாது. अच्छा एवं என்கிட்ட 24 இருக்கிறது இங்கிலீஷ் தான் य இருக்கு, एवं பகவத்கீதை. वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वथा वर्तमानोऽपि न स भूयोऽभिजायते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கை உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு அவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப் போவதில்லை. யார் இந்த தத்துவத்தை கரெக்டா கிளியரா புரிஞ்சிருக்காங்க அவங்க என்ன ஆகுறது இல்ல, மறுபடியும் பிறக்கிறது இல்லைன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பிரகிருதி, ஓகே, புருஷா, குணா, இது மூன்றையும் தெரிஞ்சிட்டு இருக்கான் இல்லையா? ஆ, இதனுடைய தன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டா அவன் கண்டிப்பா என்ன பண்ண மாட்டான்? பிறக்க மாட்டான். அப்பா இந்த இந்த உலகம் வந்து துக்காலயம், தற்காலிகமானது, இங்க வர வேண்டிய அவசியம் இல்லைன்றதுல வந்து கிளாரிட்டியோட இருக்கிறான். ஓகேவா? ஜட இயற்கை பரமாத்மா மற்றும் உயிர் வாழி இவற்றை பற்றி அறிந்து கொள்ள நாம் நமது முழு முயற்சி செய்வோம். நம்ம என்ன பண்ணணும்? எவ்வளவு அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் இந்த துன்பகரமான இருப்பிலிருந்து நம்ம வெளியேறதுக்கு ஒரே வழின்னு சொல்றார். இந்த வேறு மாற்று வழியே இல்லை. எப்படி வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து இந்த கலியுக தர்மத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாமந்திரத்தை கொடுத்துட்டு போனாரோ இல்லையா? அந்த மகாமந்திரத்தை வச்சுதான் நம்மளால வந்து இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து வெளியே வர முடியும். இல்லையேன்னா வெளியே வர முடியாது நம்மளால. ஓகேங்களா? ஸோ
க எப்படி பிரபுபாதா நமக்கு வந்து பகவத்கீதை உண்மை உருவில்ன்ற புக்கை கொடுத்துருக்காரு. அதை வந்து இதை வந்து சாதாரண புக் தான் நினைக்காம இட்ஸ் a கிரேட் டிரான்சென்டென்டல் நாலேஜ்னு நினச்சிட்டு நம்ம வந்து படிக்கணும். ஓகே, அப்போ வந்து கண்டிப்பாக இந்த உலகத்தை விட்டு ஆன்மீக லோகத்துக்கு நம்ம போவோம், நித்தியமான வாழ்க்கை வாழ முடியும். ज्ञानेनात्मनि पश्यन्ति केचित् आत्मानम् आत्मना अन्ये साङ्ख्येन योगेन कर्मयोगेन चापरे हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றன. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பயிற்சி பண்ணி முயற்சி பண்ணி தனக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை பார்க்குறாங்க. சில பேர் வந்து என்ன பண்றாங்க, தியானம் பண்றாங்க. சில பேர் வந்து வேதங்களில் படிச்சுட்டு ஞானத்தை வளர்க்குறாங்க. ஸோ அதன் மூலயமா வந்து உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை பார்க்குறாங்க. சரிப்பா, இது மாதிரி யாராவது பார்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தேவஹூதியை பார்க்குறோம். இந்த தேவஹூதி வந்து பாத்தீங்கன்னா கர்த்தியப்ப முனியோட மனைவி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிறந்த பெண், சிறந்த பக்தி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க வயித்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரே வந்து கபில தேவரா வந்து பிறக்கிறார். ஓகேங்களா? கபில தேவரா வந்து சாங்கிய பிலாசபியை கொடுத்துருக்காரு. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பல பெண் குழந்தைகள் பிறந்திருக்கும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ஆண் குழந்தை வந்து பிறக்கும். அது யாரு? சாட்சாத் பகவான். அவர் பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாங்க அம்மாவுக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நம்ம இவர் ஆத்ம ஞானம் அம்மாவுக்கு கொடுக்குறாருன்றதுனால அம்மாவில் வந்து நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அவங்களும் வந்து தூயவள். எவ்வளோ அளவுக்கு தூய்மையே இருந்தாங்கன்னா, எவ்வளோ அளவுக்கு இருந்துச்சுன்னா கிருஷ்ணரே வந்து அவங்களோட வயிற்றில் பிறப்பார் இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஒன்றும் தெரியல, நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், ஓகேவா, பிறரிடம் இருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபடத் தொடங்குகின்றனர். போன ஸ்லோகத்தில் என்ன பண்ணோம்? தியானம் பண்ணுறாங்க, வேதங்களை படிக்கிறாங்க. சில பேருக்கு அறிவு இல்லைப்பா, பக்குவம் இல்லாதவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க, வேற ஒருத்தவங்க கிட்ட இருந்து, வேற ஒருத்தவங்கன்னா யார்கிட்டயோ இல்லை, அங்கீகரிக்கப்பட்டவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கணும். அவரை வழிபடத் தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கு தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்கள் பிறப்பு இறப்பு வழியினை கடந்து செல்கின்றனர். ஸோ அதனால என்ன நன்மை நடக்குது? மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து வெளியே வராங்க. ஓகேவா? ஏதாவது ஒன்று கரெக்டாக பண்ணு. நீ தியானம் பண்ணிட்டு அதையாவது பண்ணு, ஞானத்தை விருத்தி செய்கிறியா செஞ்சுக்கோ, பலனை கருதாமல் ஏதாவது செய்கிறியா செய். கேட்பதன் மூலமும் வந்து நமக்கு பக்தி வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ படித்தவர்கள், படிக்காதவர்கள், இளைஞர்கள், முதியோர்கள், ஆண் பெண், பணக்காரர்கள், ஏழை, யார் வேண்டுமானாலும் தன்னை உணர்ந்த ஆத்மாக்களிடம் இருந்து கேட்டறிவதற்கு நல்வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம்? சாது சங்கம். எப்பவெல்லாம் வந்து சண்டே சண்டே ஆனால் வந்து டெம்பிளில் வந்து ப்ரோக்ராம் நடக்குது. அங்கே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கிளாஸ் கொடுப்பாங்க. அந்த வார்த்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்மளை தாக்கும், நமக்குள்ளே வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்புறம் சில நேரத்தில் ஸ்பெஷல் லெக்சர், கெஸ்ட் ஸ்பீக்கர்லாம் வருவாங்க இல்லையா? அது மாதிரி தன்னை உணர்ந்து தூய ஆத்மா கிட்ட இருந்து நம்ம கேட்கணும். ஓகேங்களா? கேட்கணும். அப்போ வந்து நமக்குள்ள வந்து பக்தி வந்து அதிகரிக்கும். சாது சங்கம்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, சாது சங்கலை லவ மாத்திர சாது சங்கம் அவ்வளோ அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ். லைஃப்பை வந்து ரொம்ப அளவுக்கு நம்ம டிரான்ஸ்மிஷன் ஆகும். நம்ம பார்த்து இன்னொன்று, அந்த வேசி வந்து ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட வந்தாங்க இல்லையா? பக்தருடைய சங்கத்தால் அந்த நாமத்துடைய மகிமையும் பக்தருடைய சங்கத்தையும் அந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் உண்மையாக நடந்த இன்சிடென்ட்ஸ் இல்லையா? அதனால டெம்பிளுக்கு நம்ம போனோம். ஹரே கிருஷ்ணா. यावत् सञ्जायते किञ्चित् सत्त्वं सत्त्वं तावर जङ्गमं योगान् तद्विद्धि भरतर्षभ हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம என்ன பார்த்துக்கிட்டோம்? எந்த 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 நோக்கம் இல்லையா? நம்மளுடைய நோக்கம் என்ன? பகவானை வந்து அடையணும். அதை வந்து குறியா இருக்கணும். பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவை எல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். பாரதர்களின் தலைவனே அசை. ஓகே, 2 முறை ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஓகே.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அசைவன அசையாதவை எல்லாத்துலேயும் வந்து நம்ம என்ன பார்க்குறோம்? அது கல்லாக இருந்தாலும் சரி, மனமாக இருந்தாலும், மனுஷனாக இருந்தாலும் அதுக்குள்ளே என்ன பார்க்குறோம்? பரமாத்மாவை பார்க்கணும் இல்லையா? ஸோ அதன் மூலமா இந்த செயல்கள் செய்யறது எல்லாமே இதனோட கலவை தான். சூத்திரம் சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா ஸ்டார்டிங்கில் ஃபார்முலா? அதுதான் வந்து இங்கே சொல்கிறார். களம் களத்தை அறிபவன் ஞானம். ஓகே. ஸோ அப்புறம் இன்னொன்னும் சொன்னார். என்ன சொன்னாரு? யார் வேணும்னாலும் அவரை வந்து புரிஞ்சுக்கலாம் இல்லையா? பகவத்கீதை படிக்கணும், இல்லை வேற ஒருத்தங்க கிட்ட படிக்காதவன் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தங்க கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுப்பான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் எல்லாம் குவாலிஃபிகேஷனே இல்லை இல்லையா? அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் நம்ம குரு பரம்பரையில் வந்து பார்த்தோம். ஒரு நாள் கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி, அவருக்கு வந்து படிப்பறிவே இல்லாதவர். ஏன்னா அவருடைய சிஷ்யன் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி, அவர் வந்து பெரிய ஸ்காலர். ஸோ நம்ம குரு பரம்பரையிலே இப்படியெல்லாம் இருக்காங்க. நமக்கு வந்து படிப்புன்றது வந்து ஒரு தகுதி அவசியமே இல்லை. பக்தி பண்ணணும், நம்பிக்கையோட கிருஷ்ணருக்கு வந்து பக்தி பண்ணணும். ஓ, அப்புறம் நம்மளுடைய குருக்கு வந்து சேவை செய்யணும். அது இருந்தால் நம்மளால பக்தியில் முன்னேற முடியும். ஞான சக்ஷுவை எப்படி அடைவது அதை பார்க்கலாம். ஞான சக்ஷுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடலின் மூலக்கூறுகள், உடலுக்கும் ஆத்மாவுக்குமான வேறுபாடு, பரமாத்மா எல்லா உயிர் வாழ்களிடத்தும் உள்ளதை பார்க்கும் பரந்த பார்வை, மனம் புலன்கள் கட்டுப்படுத்துதல். இதை வந்து தான் வந்து ஞான சக்ஷுஷு. இதை வந்து நம்ம எப்படி அடையணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மனம் புலன்களை வந்து எப்படி கட்டுப்படுத்தணும்? இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பெண்மணிக்கு வந்து குடை பிடிச்சிட்டு போறார் இல்லையா? அவர் வந்து ஆஹ், யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுர்தாஸ். ஓகே. என்னடா இங்க வந்து ஒரு துறவி இருக்கார், அவர் வந்து ராமானுஜர். என்னடா நீ ஒரு அரசன், ஒரு தூய பக்தன், நீ என்னடா பண்ணிட்டு இருக்கன்னு அப்படின்னு கேட்குறாரு. அதான் என்னோட மனைவியுடைய கண்கள் வந்து ரொம்ப அழகா இருக்கு. அது வந்து இந்த சூரியன் பட்டு சுருங்கிடக்கூடாது. எப்படி வந்து தாமரை பூ வந்து சூரியன் பட்டா மலரும், அப்புறம் இல்லாம போன சுருங்கிடும் இல்லையா? சூரிய கதிர்களுடைய வெப்பம் என்னுடைய மனைவியின் கண்கள் வந்து தாக்கக்கூடாது, எந்த தூசும் விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தான் கொடை பிடிச்சிட்டு போறேன். அதுவும் வந்து பாருங்க, வேலையாள் கூட வைக்கல. அவர் பாருங்க, மனைவி இப்படி வராங்க, அவர் என்ன பண்றாரு? பின்னாடி நடக்கிறார். அவங்கள பார்த்துட்டு பின்னாடி நடக்கிறார். அப்புறம் கேட்குறாரு, என்ன அப்படி இப்படி பண்றேன்னா, அதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய அழகு, கண்ணுடைய அழகு. சரி, இதை விட ஒரு சிறந்த அழகை காமிக்கிட்ட என்ன பண்றேன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க காமிங்க, நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்ற. சரி, நீ நாளைக்கு காலையில வான்னு அப்படின்னு சொல்றார். ஸ்ரீரங்கத்துக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு போற. அங்க வந்து இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதருடைய கண்களை பாருன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அப்பதான் தெரியுது, ஓகே, என்னுடைய மனைவியுடைய கண் தான் வந்து ரொம்ப ரொம்ப அழகுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் இங்க இப்பதான் தெரியுது இவருடைய கண் இவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம். அப்ப இருந்து அவர் வந்து ஒரு சிறந்த பக்தரா ஆனார். ஸோ இப்போ நம்ம மனசையும் புலனையும் வந்து நம்ம எங்க வைக்கணும்? எந்த இடத்துல மாத்தி வைக்கணுமோ கரெக்டான இடத்துல வைக்கணும் இல்லையா? அவர் ஒரு சிறந்த பக்தரா ஆனார். ஓகே. ஸோ ஆக்கப்பூர்வமான ஈடுபாடுகளில் வந்து நம்ம செய்யணும். செயற்கையாக வந்து நம்ம புலன்களை கட்டுப்படுறது வந்து கஷ்டம் இல்லையா? அதை விட நம்ம என்ன பண்ணலாம்? எனக்கு வந்து பாட்டு கேட்டு பாட்டு கேட்டு பழக்கம் ஆயிடுச்சுன்னா கிருஷ்ணரை பற்றி கேட்கலாம். மூவி பாட்டு கேட்கறத விட்டுட்டு கிருஷ்ணரை பற்றி கேட்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். அது வந்து ஈஸி. அதில் வந்து நம்ம வெற்றி அடைவோம். அனைத்துமே உயிர் வாழியும் ஜட இயற்கையும் கலந்த கலவையே ஆகும். செயல்களின் களம், அதாவது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரகிருதியும் கஷேத்திரம். ஓகேவா? ரெண்டு விஷயம். களத்தை அறிபவன் யாரு? புருஷா. ஆத்மா பரமாத்மா, அங்கேயும் ரெண்டு பேர். ஓகே, இதெல்லாம் நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஆஹ் समं सर्वेषु ம- भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यस्व विनश्यन्तं य पश्यति स पश्यति। हरे மாதாஜி कृष्ण। ஒரு 5 ஸ்லோகம் படிங்க மாதாஜி, வந்துடுறேன் ஒரு 2 நிமிஷம். ओके ओके माताजी ओके। समं पश्यन् हि सर्वत्र समव समवस्थितम् ईश्वरं न हि नस्यात्मनात्मानं ततो याति परां गतिम्। प्रकृत्यैव च कर्माणि क्रियमाणानि सर्वशः यः पश्यति तदात्मानम् अकर्तारं स पश्यति। यदा भूतपृथग्भावे एक एकस्तम् अनुपश्यति तत एव च विस्तारम् ब्रह्म सम्पद्यते तदा। अनादित्वा निर्गुणत्वात् परमात्मायम् अव्ययः
शरीरस्थोऽपि कौन्तेय न करोति न लिप्यते यथा सर्वगतं संशयत् आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदात्मा नोपलिप्यते. ஆயிடுச்சுல இல்லை படிச்சுட்டு போனேன். यथा प्रकाशयत् एकः कृष्णं लोकम् इमं रविः क्षेत्रं क्षेत्री तथा कृष्णं प्रकाशयति भारत. हरे कृष्ण. क्षेत्रक्षेत्रज्ञोर्येवम् अन्तरं ज्ञानचक्षुषा भूतप्रकृतिं मोक्षं च ये विदुर्यान्ति ते परम्. हरे कृष्ण. क्षेत्रज्ञो एवम् अन्तरं ज्ञानचक्षुषा भूतप्रकृतिं मोक्षं च ये विदुर्यान्ति ते परम्. ஹரே கிருஷ்ணா. हरे தேங்க்யூ. कृष्ण. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினில் இருக்கும் ஆத்மாவை பரமாத்மாவை அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவன். ஸோ காண்பவன் ஞான சக்ஷுஷு எதை இருக்கிறத இருக்கிற மாதிரி பார்க்கணும். அதாவது நம்ம சில விஷயத்த வந்து தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி தெரியும், கிட்ட இருந்து பார்த்தா தான் அது அசலானது என்னன்றது தெரியும். அதாவது காணல் நீர், அதாவது பாலைவனத்துல எல்லாம் வந்து காணல் நீர் பார்ப்போம் இல்லையா, அது மாதிரி மிராஜ். ஆனா அது இருக்காதது, இல்லாததை வந்து இருக்கிற மாதிரி நினைச்சுப்போம். ஓகே. ஸோ சமம் சர்வேஷு பூதேஷு, எல்லா ஜீவராசிக்குள்ளே வந்து நம்ம என்ன பார்க்கணும், ஆத்மா இருக்காங்க, பரமாத்மா இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கணும். அதுதான் வந்து உண்மையான பார்வை. அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன வேணும், ஞானம் வேணும். என்ன ஞானம், நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா என்ற ஞானம் வேணும். எனக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காருன்ற ஞானத்தை வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பார்வை, இந்த அப்ளிகேஷன் நமக்குள்ள வரும். ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது, ஸோ இருவருமே நித்தியமானவர். ஓகேவா. ஆத்மாவும் நித்தியமானது, பரமாத்மாவும் நித்தியமானவர்ன்றது வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உடல் வந்து தற்காலிகமானது, அழியக்கூடியது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நம்மளே மறந்துடுவோம். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, சாட்சியாகவும் இருந்துட்டு இருக்காருன்றதை புரிஞ்சுக்கணும். உடலின் உரிமையாளரான ஜீவாத்மா, ஜீவாத்மாவின் நண்பனான பரமாத்மா ஆகிய மூன்றையும் முறையாக காணக்கூடிய உண்மையான ஞானம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழியலிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. ஓகேவா. அவன் எல்லாருக்கிட்டையும் பாக்குறான். இந்த பிக்சர்ல பாருங்க, பசுவை பாக்குறான். பசுக்கிட்டையும் சரி, கண்ணுக்குட்டிக்கிட்டையும் சரி, யானைக்கிட்டையும் சரி, யானை பாகன் கிட்டேயும், மாடு மேய்ப்பவன் கிட்டேயும், நாய்கிட்டயும், பண்டிதர்கிட்டயும், சன்னியாசி கிட்டயும் வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து ரெண்டு பேரையும் பாக்குறான். ஆத்மாவை பாக்குறான், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பரமாத்மாவையும் பாக்குறான். சோ இங்க வந்து சமமா பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசம் பாராபட்சமற்றவர், எல்லா ஜீவராசிகளுக்கிட்ட வந்து சமமா இருக்கிறாரு. தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். இதெல்லாம் வந்து குவாலிஃபிகேஷன், தகுதி. அவன் கிட்ட வந்து ஒரு மாற்றம் நடந்துட்டே இருக்கு இல்லையா. சோ தகுதி பெற்று இருக்கிறத இருக்கிறபடி பார்க்க ஆரம்பிக்கிறான். உண்மையான ஞானத்தின் பக்குவமான பார்வை வந்து பாத்தீங்கன்னா, இழிவான மனப்பான்மை மூலம் அவன் தன்னை இழிவடைய செய்வது இல்லை. அவன் என்னைக்குமே அவனை தன்னை தாழ்த்திக்கிறதே இல்லை. ஓகே. சோ அதை நம்ம பண்ணணும். ஓகேயா. இப்போ நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா இயற்கையா நம்மள வந்து உள்ளதான் பார்க்கும். நான் எப்படி இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன், அது வந்து செல்ஃப் சென்டர்டா இருக்கும். அதே வந்து இந்த ஞானம் வந்துச்சுன்னு பார்த்துக்கேன், உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவையும் உணர ஆரம்பிப்பாங்க.
ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் நம்ம பார்க்கலாம். இந்த உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் இல்லையா? ஆ, அது ஒரு மிஷின் ஒவ்வொரு பார்ட்ஸும் ஒரு ஒரு மாதிரி ஒர்க் பண்ணுது இல்லையா? எவன் ஒருவன் ஜடை இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்யவில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். இது பாருங்க, நம்ம அந்த ரதம் பிக்சரும் பார்த்துருக்கோம் இல்லையா? குதிரை, அப்புறம் வந்து கயிறு, ஓட்டுபவர், அதுக்குள்ள உட்காந்துட்டு போறது யாரு? ஆத்மா. ஸோ இங்க என்ன சொல்றாரு? ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதை காண்கின்றானோ அவனே உண்மையின் காண்கின்றான். ஞான சக்ஷுஷு. அஹ் இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பல இயந்திரங்கள் கொண்டது. எப்படி வந்து ஒரு சைக்கிள் இல்ல ஒரு ஃபேக்டரியில இருக்கக்கூடிய மிஷின் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ப்ராசஸ் பண்றதுக்கு ஒவ்வொரு பார்ட், ஒரு ஒரு விதமான மெஷின்ஸ் இருக்கும், அப்படி ஒர்க் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து பிஸ்கெட் ஃபேக்ட்ரின்னு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். மாவு கலக்கிறதுக்கு ஒரு மிஷின் இருக்கும், அது பேக் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்கும், அது பேக் பண்ண பிறகு அது பேக்கிங் இருக்கும். அந்த பேக்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அந்த சீல் கவரை வந்து ரெடி பண்ணி அந்த அச்சு எல்லாம் பண்ணியிருப்பாங்க, அச்சு இட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு வேலை செய்யுது. அது மாதிரி தான் இந்த உடல். அதாவது சுவாசத்துக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு, அப்புறம் வந்து ரத்த ஓட்டத்துக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு, ஜீரணத்துக்கு ஒரு சிஸ்டம். இது மாதிரி பல விஷயங்கள் கொண்டது தான் இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெஷின்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க வந்து ஆத்மா எந்த வேலையும் செய்யறதில்லைன்றதை புரிஞ்சுக்கணும். ஜடத்தினாலோ இவ்வுடல் வழங்கப்பட்டுள்ளது. ஜீவனின் முந்தைய விருப்பங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த உடல் இருக்கு. இன்பத்திற்காகவோ துன்பத்திற்காகவோ உடலின் சுபாவம் அதில் வைக்கப்பட்டுடன் செயல்படுமாறு ஒருவனை வற்புறுத்துகின்றது. ஒரு உந்துதலால தான் நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இவங்களை பிடிக்கும், இது வந்து பிடிக்காது, அவங்கள பிடிக்காது, அதை ஃபிக்ஸ் ஆயிட்டு இருக்கோம் நம்ம. ஆ, அந்த இருமையிலிருந்து நம்ம வெளியே வரணும் இல்லையா? அதனால ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஆம், ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து டிசைன் பண்ணது பகவான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? பாடி வந்து ஒரு மிஷின்ன்ற தெரிஞ்சுக்கணும். இங்கே வந்து இச்சைகள் இருக்கு, இச்சைக்கு ஏற்ற மாதிரி நம்ம விருப்பங்கள் வந்து மாறுது. அந்த இயற்கை வந்து ஆஹ், உந்துதல்னால மாற்றங்கள் வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி உயிர்வாழிகள் எவ்வாறு எங்கும் வந்து வந்துள்ளனர் என்பதை எப்போது காண்கின்றானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகின்றான். ஸோ நம்ம ஆரம்பத்தில் பிரம்மனுக்கு வந்து 3 விதமான அர்த்தத்தை பார்த்தோம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எப்படி காண்கிறான்? உயிர்வாழிகள் எவ்வாறு எங்கும் பறந்து உள்ளனர் என்பதை காண்கின்றான். இதை யாரால பார்க்க முடியுது? அறிவுள்ள மனிதனால தான் பார்க்க முடியுது. அவனுடைய உடல் மாற்றங்களை அவன் பார்க்கறது இல்ல, அவன் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவாத்மாவை பார்க்கறான். ஓகேவா? அதுதான் வந்து பிரம்மன் நிலை. ஓகேவா? ஸோ இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா 84 லட்சம் ஜீவராசிகள். கொஞ்சம் ஜீவராசிகள் தண்ணிக்குள்ள இருக்குது, கொஞ்சம் மரத்துல வாழுது, கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா காட்டுல 4 கால விதமா வாழுது. பல வகையான ஜீவராசிகள் இருக்கு. ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்கள் ஆத்மா ஏற்பது அவை ஆத்மாவிற்கு சொந்தமானது அல்ல. அதை புரிஞ்சுக்கணும். எப்படி நம்ம ஒருத்தர் வீட்டுக்கு போறோம், அவங்க வந்து ஒரு சேர் கொடுக்குறாங்க, அதுல உட்காந்துக்கிறோம், அந்த சேர் நம்மள ஆகாது, நம்மளது ஆகாது. அவங்க இருந்து வரும்போது அந்த சேரை விட்டு வந்துடும் இல்லையா? அது மாதிரி தான் இந்த உடல் வந்து இந்த லோகத்துக்கு வந்ததுனால நம்ம இதை போட்டுக்கிட்டோம். அதாவது நம்ம வந்து ஸ்விம்மிங் பண்ணணும்னா அந்த ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸு அந்த போட்டுப்போம் இல்லையா? அங்கேருந்து வெளியே வரும்போது அந்த ஸ்விம்மிங் ஸ்வீட்டை கொடுத்துட்டு வந்துடும். அந்த படகுல வந்து சவாரி போகும்போது சேஃப்டிக்குன்னு ஒரு கோட் கொடுப்பாங்க இல்லையா? அது மாதிரி. ஓகேவா? அது மாதிரி நம்ம இந்த உடலை எடுத்திருக்கோம். இதனுடைய பயணத்தை நம்ம கரெக்டா புரிஞ்சுட்டு அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஆத்மாவுக்கு பக்தி தான் பண்ணணும். இந்த ஆத்மாவுடைய தன்மைகள் வந்து பாத்தீங்கன்னா அது நித்தியமானது, 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டது, அழிவில்லாதது இல்லையா? அது எதாலும் வந்து எந்த வேலையும் செய்யறதில்லை இந்த உடல்ல இருக்கும்போது. அதனால அதுக்கு பந்தம் ஏற்படாது. இந்த பிரச்சனை எல்லாம் எதனால வருது? பந்தம், அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த உடலும் இயற்கையினால தான் வர்றது. ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள். अनादित्वान् निर्गुणात्वात् अनादित्वान् निर्गुणात्वात् परमात्मायम् अव्ययः शरीरस्थोऽपि कौन्तेय न करोति न लिप्यते. हरे कृष्ण. நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள் அழிவற்ற ஆத்மா
தெய்வீகமானது, நித்தியமானது, இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை காண முடியும். ஜட உலகின் தொடர்பில் இருந்தாலும் கூட அர்ஜுனா, ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுத்துவதோ இல்லை. ஓகேவா? ஆத்மா வந்து என்ன ஆகுது? பந்தப்படுவதே இல்லை. ஆனா இந்த உடலும் இயற்கையும் சேர்ந்தாதான் என்ன ஆகுது? பந்தப்படுது. அதை வந்து நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். ஓகே. ஆத்மா வந்து திவ்யமானது, நித்தியமானது, ஜட குணங்களுக்கு அப்பாற்பட்டது. ஜடத்தின் கலப்பதோ இல்லை, பந்தப்படுத்துவதோ இல்லை. எப்படி ஒரு தாமரைப்பூ வந்து தண்ணியிலே இருந்தா கூட அதை என்னைக்குமே தண்ணியை உறிஞ்சிக்காது இல்லையா? அது மாதிரிதான் இந்த உடலும் ஆத்மாவும். இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா உடல் ஃபுல்லா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கன்னா உணர்வு மூலமா. அதே வந்து அந்த ஆத்மா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடல்ல உணர்வும் இருக்காது, பேச்சும் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது இல்லையா? அதன் மூலயமா நான் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஞான சக்ஷுஷுன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மாவையும் ஜடத்தையும் வேறுபடுத்தி அறிவது. ஓகே, அதுதான் வந்து உண்மையான ஞான சக்ஷு. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பது. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழிகளையும் சமமாக வீற்றிருப்பார். நாய்க்குள்ளேயும் இருக்காரு, மனுஷனுக்குள்ளேயும் இருக்காரு, பண்டிதர்கிட்டயும் இருக்காரு, நாயை உண்ணும் சண்டால உடம்புலும் இருக்காருன்றதை நம்ம பார்த்துக்கணும். அவர் வந்து பாராபட்சமே இல்லை, எல்லார்கிட்டையும் அருகில் இருக்கிறார், வெகு அருகில் இருக்கிறார் இல்லையா? நமக்குள்ளேயே இருக்கிறார். ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றன. இந்த உடல் தான் செயல்களை செய்து ஆத்மா செய்யறதில்லைன்றத புரிஞ்சுக்கணும். உயிர் வாழிய அதன் செயல்களை களத்திலிருந்து வேறுபடுத்தி காண்பது. ஓகேவா? ஆத்மா ஜட உடலுடன் ஒருபோதும் கலப்பதில்லை. அதுவே தெய்வீகமானது மற்றும் நித்தியமானது. இல்ல, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் இதெல்லாம். மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. यथा सर्वगतं सौक्ष्म्यात् आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदात्मानोपलिप्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோலவே பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. இங்க வந்து பிரபுபாத உதாரணம் கொடுத்திருக்கார். அதாவது இந்த காற்று இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா எல்லா எல்லாத்துலயும் நுழையும். தண்ணியில இருக்குது, அப்புறம் வந்து சேத்துல இருக்கு, மலத்துல இருக்கு. ஆனா இருந்தாலும் அது எதனோட வந்து கலப்பதே இல்லை. அது மாதிரிதான் இந்த ஆத்மா பார்த்தீங்கன்னா எல்லா உடல்ல இருக்கு, ஆனா அது உடலோட கலக்கிறதே இல்லை. ஓகேங்களா? ஸோ அது தனித்தன்மை வாய்ந்தது. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. यथा प्रकाशयत् एकः कृष्णं लोकम् इमं रविः क्षेत्रं क्षेत्री तथा कृष्णं प्रकाशयति भारत. ஹரே கிருஷ்ணா. ஸோ பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசிப்பதைப் போலவே உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுகின்றான், படுத்தப்படுகிறான். எப்படி வந்து சூரியன் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் இல்ல, அவர் பார்த்தீங்கன்னா இங்க ஃபுல்லா வெளிச்சம் கொடுக்குறார். நம்ம வீட்டுக்கும் கொடுக்குறாரு, எதிர் வீட்டுக்கும் கொடுக்குறாரு, எல்லாருக்கும் கொடுக்குறாரு இல்லையா? அது மாதிரி இந்த ஆத்மா பார்த்தீங்கன்னா ஒண்ணுதான். பட் காலில் முள்ளு குத்திக்குச்சுன்னா எங்க வலிக்குது? காலில் வலிக்குது, கண்ணில் தண்ணி வருது இல்லை? நடந்தது ஒரு இடம், கண்ணில் தண்ணி வர்றது இன்னொரு இடம். அந்த இடத்துல வலியும் ஃபீல் பண்ணுறோம், ரியாக்ஷனும் இருக்கு இல்லையா? அது மாதிரி ஆத்மா இருக்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய உணர்வு மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பது இல்லை. ஓகே, உதாரணம் எதனுடனும் கலக்காத ஆகாயம். ஓகேங்களா? ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதும் பிரகாசப்படுத்துகின்ற, அதுக்கு என்ன உதாரணம்? சூரியன். ஒரு சூரியன் தான் இருக்காரு, எல்லா இடத்துலயும் பிரகாசத்தை கொடுக்குறார். அது மாதிரி இந்த ஆத்மா இருதயத்துக்குள்ள சின்னதா இருக்குது, 10,000த்துல ஒரு பங்கு. நம்மளுடைய தலைமுடியோட மேற்பகுதியில ஒரு 10,000த்துல ஒரு பங்கு, அவ்வளவு அளவுக்கு சின்னதா இருந்தாலும் உடல் முழுவதும் பிரகாசமா இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Yes, Mataji. क्षेत्र क्षेत्रज्ञयोरेवम् अन्तरं ज्ञानचक्षुषा भूतप्रकृतिं मोक्षं च ये विदुर्यन्ति ते परम्. हरे कृष्ण. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகிறார். ஸோ யாரால பரம இலக்கை அடைய முடியும்?
உடலுக்கும் உடலின் உரிமையாளருக்கும் இடையிலான இந்த வேறுபாடு, இந்த உடலும் இந்த உடல் வந்து களம், உரிமையாளர் யாரு? ஆத்மா பரமாத்மா. இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை வந்து புரிஞ்சுக்கலாம். அஹ் எப்படி? ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கை, இந்த ஜட இயற்கையில இருந்து 3 குணங்கள் இருக்கு, அதுவும் போனா பந்தத்தை பண்ணிக்கும் நமக்கு இல்ல. உம், முக்தி பெறுவதற்கான வழிமுறையை புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கை அடைய முடியும். ஸோ நம்ம அல்டிமேட்டா சிம்பிளா சொன்னோன்னா, நம்ம இந்த 3 விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்: உடல், ஆத்மா, பரமாத்மா. ஸோ இந்த இயற்கையை வந்து பந்தப்படுத்தும், அதுக்கிட்ட இருந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரி, முக்திக்கு வழி என்ன பார்த்தீங்கன்னா, பக்தி பண்ணணும். பக்தினா என்ன பண்ணணும்? நாம ஜெபம் பண்ணணும். சதா காலனும் வந்து கீர்த்தனையே சதாஹரி, அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய கிரந்தங்கள் பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிரம், இது மாதிரி கிரந்தங்களை வந்து அஹ், தூய பக்தர்களோட நம்ம படிக்கணும். குருவோடைய குருவை நம்ம ஒரு குருவை, ஆன்மீக குருவை ஏற்றுக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளால வந்து கிருஷ்ண லோகத்துக்கு அடைய முடியும். ஓகேவா? ஸோ அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் அடக்கமாக ஞானத்தை வளர்த்து கொள்வதன் மூலம் ஒருவன் இந்த ஜட உலகத்தின் பந்தத்திலிருந்து உண்மையிலே விடுபட முடியும். ஓகேவா? ஸோ நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த உடல் வந்து 24 மூலக்கூறுகளால் ஆனது, பொருட்களால் ஆனது. பொருளும் ஆத்மாவும் இரண்டு அல்ல, கலக்கவே கலக்காது. எப்படி? காற்று வந்து எல்லா இடத்துலயும் இருந்தாலும் ஆகாயத்துல வந்து கிளவுட்ஸ் இருந்தால் அது கூட வந்து மெர்ஜ் ஆகிறது இல்லை இல்லையா, கலக்கிறது இல்லை இல்லையா. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து பக்தியை பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் இந்த அத்தியாயத்தோட முக்கியம். உடல் கஷேத்திரம், கஷேத்திரஜனத்தோட இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ நம்ம நல்ல விதமாக இந்த உடலை வந்து உபயோகிக்கணும். விருந்தாளி மாளிகைக்கு வந்து இருந்த நம்ம போனால் அங்கே வந்து எந்த ஏறக்கட்டுற வேலையை செய்ய மாட்டோம். அது மாதிரி இதை வந்து பக்திக்கு யூஸ் பண்ணி நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். ஓகேங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி ஏகாதசி. ஸோ வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். जय ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி जय ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதக்கு जय ஜெய். ஓகே, ஸ்ரீமத் பகவத்கீதா கி जय जय. हरे कृष्ण महामंत्रा की जय. जय All glories to assembled devotees. Hare Krishna. हरे All कृष्ण glories to Guru and Gauranga. Nitai हरि हरि Gaur बोल Premanande. Hari Hari Bol. Okay. Hare Krishna. Hare Krishna Mataji. हरे कृष्ण हरे कृष्ण माता जी। Hare Krishna.